Chennai 365, an effort by SKS in association with social, sports and cultural bodies to do good to a vibrant Chennai. நம்மையும் காக்கும் என்ற சொல்லால் அழியும் துயர். அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் நிறுவனமும் பாரதிய வித்யா பவனும் இணைந்து வழங்கும் காலங்களில் அவன் வசந்தம் தொடர் நிகழ்ச்சியின் 30வது பகுதிக்கு உங்களை வரவேற்பதில் பெரும் நிகழ்ச்சியும் கொள்ளுகிறேன், பேரு வகையும் எழுதுகிறேன். அதுக்கு முன் ஒரு சிறிய அஞ்சலி செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. பாரதிய வித்யா பவனின் முன்னாள் தலைவரும் நேற்று வரை புரவலருமாக இருந்த திரு பி ஆர் லட்சுமி நாராயணன் அவர்கள் மறைந்து விட்டார்கள். இறைவன் திருவடி எழுதி விட்டார்கள். அவருக்கு ஒரு புரிய அஞ்சலி செய்வோம் என்று திரு என் ரவி அவர்களும் திரு ராமசாமி அவர்களும் திரு கோபாலகிருஷ்ணன் அவர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். அந்த அஞ்சலிக்கு பிறகு நம்முடைய காலங்களில் அவன் வசந்த நிகழ்ச்சி தொடரும். அனைவரும் எழுந்து நின்று ஒரு நிமிடம் மௌனம் அனுஷ்டிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, அமரலாம். முதலில் பாரதிய வித்யா பவனின் தலைவர் திரு என் ரவி அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு அழைக்கிறேன். எல்லோருக்கும் வணக்கம். In this brief interlude, we actually pay our tribute in remembrance of one of the most distinguished members of the Bhavan family, Shri V. R. Lakshmi Narayanan. Must all read his obituary, and one common reference has been the cop who arrested Indira Gandhi. But he was much more than that. In fact, he was a man, an intellectual, a public policy enthusiast, a patron of culture, and indeed a gentleman. In fact, if it's not contradictory to say he was a gentle policeman, it was he. In fact, if I were to reach back to Shakespeare, I would say his life was gentle and the elements so mixed in him that nature might stand up and say, this was a man. It was only in March this year that I was pleasantly surprised to receive a call from him. He wanted the Bhavan to facilitate the holding of the K.V. Narayana Swami Memorial Meeting and Concert here by Yesudas. And
He came and sat down here with all of us, despite his advanced age, and enjoyed the music. Going back to his days as a policeman, when he retired as the Director General of Police in this state, and he was very much sought after by MGR when he was on deputation to the CBI. His arrest of Indira Gandhi was a notable event in the history of India. And in that, both he and his equally distinguished elder brother, Justice V.R. Krishnaiya, played an important role. You might remember that after the Allahabad High Court judgment disqualifying Indira Gandhi in an election case, she had appealed to Justice Krishnaiya's bench in the Supreme Court, asking for an unconditional stay of the Allahabad High Court verdict. What Justice Krishnaiya's judgment did instead was to give a conditional stay and not an unconditional one as she had sought. And not being satisfied with that, you know, the subsequent events that led to the emergency and so on, ultimately culminating in her defeat and later on in the younger brother's arrest of Indira Gandhi. So the two brothers had played a significant role in the unfolding of events that led to the arrest of Indira Gandhi, for which Lakshmi Narayan has been cited most often in the obituary references of today. He was a unassuming in his simplicity, but simple living and high thinking marked his entire life. In fact, he was always courteous to a fault and greeted everybody with a smile, and a sense of humor did not desert him even when he went to arrest Indira Gandhi, discussing important issues of the day. His life was lived in full, and he had contributed so much, both in terms of public life, his career, and to the field of culture as well. And we, the Bharatiya and Vidya Bhavan, had very much poorer for his loss. Thank you, sir. In a brief span of about 3 or 4 minutes, Mr. Ravi took us down the memory lane, touching those tumultuous 70s in his own way. Not for nothing, he was the editor of India's national newspaper, The Hindu. Thank you very much, sir. Now I request Mr. Gopalakrishnan, who is synonymous with the PS group of schools, to pay his tributes. We are here to pay tribute to one of the legendary figures of the Indian Police Service, who belonged to the 1951 batch, and only last October 1st, he crossed 90 and entered into 91. As told by Mr. Ravi, a man of intellect and a man of subtle and fine humor. As chairman of Bharatiya Vidya Bhavan, he has been taking active interest, and as patron also, I think he would not miss important functions. In spite of his age, I think with somebody escorting him, he would come. And if it is a program, he will say, I will at least sit for an hour or so. He came once when Mr. R.S., R. Subramaniam, our treasurer, was conducting a program on Appai Dikshitar, in whose lineage he is also there. I think Mr. Lakshmi Narayan said, I want to listen to C.L. Ramakrishnan speaking about Appai Dikshitar. And he was there, listened to C.L. Ramakrishnan, and then left because he was not. Similarly, as he mentioned, as Ravi mentioned, he came for Jesusa's thing, and then he greeted him and sat for about 1 hour and 1 hour and 15 minutes. He came with his son, Suresh,
and then he enjoyed. Like that, he used to come, but a man of brilliance, if it comes to professionalism or it comes to his writing and his anecdotism, I think he is a par excellent man in every of this. People talk about his arresting Mrs. Indira Gandhi. I think two people from Tamil Nadu, one was Mr. C.V. Narasimhan, who was heading the CBI in the States, and with whom he was number two, Mr. V.R. Lakshminarayan, were associated with that. There are compelling circumstances when they cannot avoid, but I think there also he showed his human approach to things. He was not appearing as if it was vindictive thing by the government, and then he had no animosity or something with the person just because the government's change. Much more than the Indira Gandhi's thing, one of Indira Gandhi's important minister, Mr. P.C. Sethi, was also to be arrested later, and he was mentioning to me a team was going to arrest Mr. P.C. Sethi, and he became very restless. I think he had gone to a doctor or something for consultation. Then they said, now they are going to arrest P.C. Sethi. Then he knew that P.C. Sethi was a sickly person and they should not remand him. Arrest was required for the compelling circumstances of the case, but I think we should behave like human beings. And he insisted, no, the team will go only after I come. And then he goes to the house of P.C. Sethi, and then P.C. Sethi's wife knew that they were coming to arrest him. She even gave him sweets. No, I do. What are you, I know that you are going to arrest Mr. P.C. Sethi. They arrested P.C. Sethi, and in his house itself, he gave him personal bail because of his sickly condition. So I was told, Morarji Desai was quite upset. Even though the government went to arrest and then nothing happened out of this, because people didn't even know that he was not taken to a police station or to the court. And then he was given, because he was a person who had humane approach to things, whatever it was. And I was told when the note went, I think reluctantly Morarji Desai sent it down, and Charan Singh was very happy that Mr. Lakshmi Narayan had taken a stand and stood by that. That is the type of person Mr. V.R. Lakshmi Narayan was. And as they said, the duo, Mr. Krishnayyar and Lakshmi Narayanan, I think it was a unique combination. Both of them had a flavor of intellectual pursuit and also literary flavor if you look at the writings of in one of the judgments, Mr. Krishnayyar would say, when he wanted reforms, in social reforms, Mr. Krishnayyar said, if saints have a past, the sinner has a future. So, Mr. Krishnayyar would emphasize on giving room for reform and forgiveness. I think we all know that the Gita says, he who is not hateful towards any creature, who is friendly and compassionate, who has no idea of mine and the idea of egoism, who is the same towards sorrow and happiness, who is forgiving, who is ever content, who is a yogi, who has self-control, who has firm conviction, and who has dedicated his mind and intellect to me, he who is such a devotee is dear to me. I think Mr. V.R. Lakshminarayan fits into this description of a yogic person. And I think when we went to offer our condolences in the morning, when I was looking at his face, he not only lived peacefully, I think you could see peace on his face even after his death. Only 1 month back, after attending the Jyestha thing, he also went all the way to Calicut. Near Calicut, his home, the Tharavad, is there in Vaidyanathapuram, as they mentioned. He was very happy to have gone there and then came back. And the last few days, he was not able to come out. And yes, we will have to cope with this. Dehi nosmin yata dehe kaumaram yavanam jara tata dehantara praptahi dhirastatramine. It is what he has taken. He said, don't take me to hospital. I have lived a life. I think let me be peacefully dying. So this is what he told his daughter. And then he slept into eternal peace yesterday morning. I think while paying tribute to this, we feel that we are paying tribute to an officer and a gentleman who was a good human being. Thank you.
Thank you, sir. Ladies and gentlemen, on your behalf, I thank Mr. N. Ravi and Mr. Gopal Krishnan for paying rich tributes to Mr. P. R. Lakshmi Narayan, who was one of the senior most IPS officers and who distinguished himself as a DGP for years, I would say during a very, very eventful period of time in Indian politics. Now, Mr. Ramaswamy, because he has a bad throat, he is reluctant to speak. You know, even generally, he is a reluctant speaker, and God bless him for that. We move on to the next part of our program. From a person who has become a memory, a bunch of sweet and inspiring memories, to a person who can never die. Naan nirandara manavan azhivadillai endha nilayilum enakku maranam illai endra Kannadasanai patriya indha nigazhchikku naam nulaivom. Indraikku Kannadasanin piranda naal. Adanal oruvar maraivadum oruvar pirappadum jananamum maranamum inge sagajam endra Kannadasanudaiya kolgai padi indha nigazhchi nadakkirathu. Avarudaiya ஐயா ஆ எம்எஸ் விஸ்வநாதன் அவர்களுடைய பிறந்த நாளும் இருந்தது. அதெல்லாம் நிகழ்ச்சியில் சொல்லுவோம், பெருமையாக இருக்கு. இன்றைக்கு கவிஞருடைய மகன் கோபி கண்ணதாசன் வந்திருப்பது எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியை அளிக்கிறது. அடுத்த நிகழ்ச்சி நாம் தொடங்குவோம். வணக்கம். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் காலங்களில் அவன் வசந்தம் தொடர் நிகழ்ச்சியின் 30வது பகுதிக்கு வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த கூட்டம் நம் வாழ்வினோடு பொருந்திவிட்ட, நம்முடைய எல்லா உணர்ச்சிகளுக்கும் பொருத்தமான பாடல்களை வழங்கி சென்றிருக்கின்ற கண்ணதாசனை கொண்டாடுகின்ற நிகழ்ச்சி. இது இப்படி தொடர்ந்து நடப்பதற்கு காரணம், முதல் காரணம் உங்களுடைய ரசனை தான். அதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. எத்தனை முறை நாம் கண்ணதாசனை பற்றி பேசினாலும் அவருடைய பாடல்களை பற்றி எடுத்து சொன்னாலும் நீங்கள் அனைவரும் இங்கே திரளாக வந்து கூடுவதை பார்க்கும் பொழுது அந்த கவிஞருடைய பெருமையை தான் நாம் இன்னும் வியந்து வியந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இதற்கு மனம் ஓந்து இடம் கொடுத்திருக்கின்ற பாரதிய வித்யா பவனைச் சேர்ந்த அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி எப்பொழுதும் உரியது. அதேபோல் இதை தொடர்ந்து நடத்துவதில் எங்களை காட்டிலும் தீவிரமாக ஆர்வம் கொண்டமைக்காக ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் திரு முரளி அவர்களுக்கும் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த 30 நிகழ்ச்சியில் ஒரு முறை பங்கு கொண்டவர்கள் இன்னொரு முறை இதுவரைக்கும் பங்கு கொண்டதில்லை. ஆனால் இன்றைக்கு விதிவிலக்கு. எல்லா விதிகளையும் மீறி புதியதொரு விதி சமைத்த கண்ணதாசனை பற்றி கொண்டாடுவதற்காக ஓர் மிக இனிய விதிவிலக்காக மரபின் மைந்தன் முத்தையா அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர் சென்னையில் வேறு நிகழ்ச்சிகளுக்காக வருகிறார் என்பதை அறிந்து இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொள்வது சால பொருத்தமாக இருக்கும் என்றால், முன்பே உங்களுக்கு ஒரு முறை சொல்லியிருக்கிறேன்,
கண்ணதாசனுடைய கவிதைகள் எல்லாம் காணாமற் போனாலும் கவலையே இல்லை. முத்தையாவை தட்டி ஐயா அப்படி என்றால் அந்த மொத்த புத்தகத்தையும் அவர் விளக்கத்தோடு, அது மனப்பாட ஆற்றல் இல்லை, விளக்கத்தோடு நயங்களோடு சொல்லுகின்ற ஆற்றல் பெற்ற அபிராமியின் செல்லப்பிள்ளையான மரபின் மைந்தன் முத்தையாவை உங்களுடைய வளமான கரவொலியால் வரவேற்கின்றேன். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை எப்படி எடுத்துக்கொண்டு போகலாம் என்றால், அதற்கு முத்தையா சொன்ன யோசனை, கடவுளை பாடிய கவிஞர். இன்றைக்கு முத்தையாவுடைய கடவுள் சார்ந்த கவிதைகளும் பாடல்களும் மட்டுமே இடம்பெறும் என்பதாக இந்த நிகழ்ச்சியை அவர் வடிவமைத்திருக்கிறார். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியும் ஒரு கெட்ட செய்தியும் சேர்த்து சொல்லலாம் என்று இருக்கிறேன். ஒரு நல்ல செய்தி, எனக்கு உடல்நிலை சரியில்லை, பேசுவதே சிரமமாக இருக்கிறது. கெட்ட செய்தி, நான் கட்டாயம் பாடுவேன் என்பது. இறைவன் உங்களை காப்பாற்றுவாராக. இனி இந்த அரங்கம் முத்தையாவசம். முதலில் எப்பொழுதும் போல கவிஞருக்கு ஒரு வாழ்த்தோடு துவங்குவோம். ஒவ்வொரு முறையும் எனக்கு கண்ணதாசன் புதிய கவிதைகளை கொடுத்து கொண்டு வருகிறார். கட்டிலுக்கு தோதான காதல் ரச பாட்டு கண்ணனே இறங்கி வந்தான் கண் செருகி கேட்டு. கட்டிலுக்கு தோதான காதல் ரச பாட்டு கண்ணனே இறங்கி வந்தான் கண் செருகி கேட்டு. கடைசி வரும் யாத்திரையின் சட்டியில் ஒரு பாட்டு காலன் கயிற்றை விட்டு கண்ணயர்ந்தான் கேட்டு. தொட்டிலை அசைத்தபடி தோன்றும் ஒரு பாட்டு அது தொட்ட மனம் எல்லாமும் தூளியாடும் கேட்டு. தொட்டிலை அசைத்தபடி தோன்றும் ஒரு பாட்டு அதை தொட்ட மனம் எல்லாமும் அது தொட்ட மனம் எல்லாமும் தூளியாடும் கேட்டு. தொடுவானம் தன்னை தொட்டு துழாவும் ஒரு பாட்டு அந்த தோற்றத்தை படைத்தவளே துணுக்குருவாள் கேட்டு. காலை பகல் மாலை வரை கண்ணுறங்கும் இரவு வரை கண்மலர்ந்த கணம் தொட்டு கண்மூடும் வேளை வரை காதலினும் போதையிலே கண்ணீரின் வாதையிலே கடவுளை நிறுத்தி வைத்து கவிபாடும் மாட்சியிலே வேலையற்ற ஓய்வினிலே ஓய்வற்ற வேலையிலே விதி என்னும் நெருப்பாற்றை மதி கடக்கும் முயற்சியிலே ஆலயத்து மணியாக அத்தனைக்கும் பாட்டு ஆலயத்து மணியாக அத்தனைக்கும் பாட்டு அமரவரி அமிழ்தமொழி அழகு சொல் ஊற்று. இன்பம் என்ன துன்பம் என்ன இடை நின்ற மயக்கம் என்ன இடை வெட்டும் மின்னல் என்ன இதழ் சிந்தும் கன்னல் என்ன எவர் இதயம் ஏதேது நினைத்தாலும் அந்நினைப்பை வைக்கும் இடம் வைக்கின்ற வைரமணி பாட்டு. எவர் இதயம் ஏதேது நினைத்தாலும் அந்நினைப்பை வைக்கும் இடம் வைக்கின்ற வைரமணி பாட்டு. கண்ணன் முன் உட்கார்ந்து கிண்ணத்தை மெல்ல அருந்தி கருணையினால் வெளிப்பட்ட கண்ணதாசன் பாட்டு. கண்ணன் முன் உட்கார்ந்து கிண்ணத்தை மெல்லருந்தி கருணையினால் வெளிப்பட்ட கண்ணதாசன் பாட்டு. கடவுளே தலையசைத்து தாளமிடும் பாட்டு காலத்தை தாண்டி வாழும் கண்ணதாசன் பாட்டு. பெரியோர்களே, ஆரம்ப நிலையில் அரங்கிலிருந்து ஒருவர் குரல் கொடுத்தது போல கவியரசர் கண்ணதாசனுடைய பிறந்த நாளில்தான் ஒரு 2 ஆண்டுகளுக்கு பிறகு மெல்லிசை மன்னர் எம்எஸ் விஸ்வநாதன் அவர்களும் அதே தேதியில் பிறந்திருக்கிறார். அதனால் அவருக்கும் ஒரு கவிதையினை நாம் இந்த அரங்கத்தில் உங்கள் அனைவர் சார்பாகவும் நாம் சமர்ப்பிக்க இருக்கின்றோம். கவியரசர் என்றால் இப்படி கன்னத்தில் கை வைத்த கோலம்தான் நம் நினைவுக்கு வரும். கோபி கூட அப்படித்தான் அமர்ந்திருக்கிறார். அதுபோல மெல்லிசை மன்னர் என்றால் அந்த ஹார்மோனியத்தோடு அமர்ந்திருக்கிற அந்த கோலம்தான் நம் கண்ணுக்கு வரும். எனவே அந்த கவிதை அங்கிருந்து தொடங்குகிறது. கருவி இசைத்து கற்றானா கருவிலிருந்தே பெற்றானா கருவி இசைத்து கற்றானா கருவிலிருந்தே பெற்றானா சரிகம பதனி சுரங்களெல்லாம் சுடர் விரல் நுனிகளில் உற்றானா வரிகளில் இசையை கண்டானா வானன் அமுதம் தந்தானா ஒரு முறை வந்த இசை மன்னன் உலகுக்கு மீண்டும் வருவானா. ஹார்மோனியத்தின் ஆளுமையாய் எங்கள் அமரகவியின் தோழமையாய் ஹார்மோனியத்தின் ஆளுமையாய் எங்கள் அமரகவியின் தோழமையாய் வேறொன்று எதுவும் அறியாமல் வேர்விட்டிருந்த மேதமையாய் தாராகணமாய் உளர்ந்தானே தன்னிகரில்லா எம்எஸ்வி பாரோர் அழுது கேட்டாலும் பரமன் மீண்டும் தருவானார். நாடக உலகில் நுழைந்தவனை
அவருடைய பிரவேசமே நாடகத்தில். நாடக உலகில் நுழைந்தவனை, நாளும் பாடுகள் பட்டவனை, மூடிட சில பேர் முயன்றாலும் முடக்க முடியா சூரியனை, பாடகர் பல பேர் வயிற்றினிலே பாலை வார்த்த புண்ணியனை, ஆடகப் பொன்னாய் உழந்தவனை அந்தோ மறுபடி காண்போமா? விஸ்வம் என்றால் உலகம் என்றோ, விஸ்வம் என்றால் உலகம் அன்றோ, விஸ்வம் எங்கும் அவன் நாதம், விசும்பி அழுபவர் இதழ்களிலும் வெளிப்படும் அஞ்சலி அவன் கீதம். பலே விஸ்வநாதன் சென்றடைந்தான் விஸ்வநாதனின் மலர்பாதம், இசையாய் என்றும் வாழ்ந்திருப்பான் இனியன் செய்வோம் அது போதும். பலே வரும். எனவே அந்த இரட்டை பிறவிகளுக்கான அஞ்சலியோடு நம்முடைய நிகழ்ச்சி தொடங்குகிறது. நான் அப்படியே இன்னும் ஒரு வரி சொல்லிக்கிறேன் சேர்த்து. விசுவின் இசையாலே கண்ணதாசன் விஸ்வரூபம் தெரிந்தது, கண்ணதாசன் சொல்லாலே விசுவின் கான மேன்மை புரிந்தது. இசையன்றி வேறேதும் அறியாத விசுவும், இசையன்றி வேறேதும் அறியாத விசுவும், தமிழன்றி வேறேதும் நாடாத கவியும் இணைந்தார்கள் நம் உயிரின் சிறகுகளாக, இசையோடு கவிதையாக பிரிவற்ற இரண்டாக. கண்ணதாசனுடைய மொத்த கவிதைகளையும் குத்தகைக்கு எடுத்திருக்கும் முத்தையாவுக்கு முதல் வணக்கம். முதல் வரிசை தொட்டு முளைத்த மாடி வரையில் மூண்டிருக்கும் ரசிகர்க்கு முறை வணக்கம். சத்தம் மிகுந்த வாழ்வில் சாய்ந்து ரசிப்பதற்காய் சபை தந்த பவனுக்கு வணக்கம். சத்தம் மிகுந்த வாழ்வில் சாய்ந்து ரசிப்பதற்காய் சபை தந்த பவனுக்கு சதா வணக்கம். சாதம் கொதிப்பதற்கு சன்மானம் தந்து உதவும் சகோதர இனிமைக்கு நன்றி வணக்கம். இன்றைக்கு கவியரசனுடைய தெய்வீக பாடல்களை நாம் கணக்கில் எடுக்கிறோம். அவர் எதை பாடினாலும் அது தெய்வீகம்தான். காதலை தெய்வீகமாக பாடியவர் அவர், சோகத்தை தெய்வீகமாக பாடியவர் அவர். ஆனால் தெய்வத்துக்கென்று அவருடைய நான் அசைந்த போது விளைந்த பாடல்களில் சிலவற்றை நாம் சிந்திப்பதாக இருக்கின்றோம். நம் எல்லாருக்கும் கிருஷ்ணகானம் தெரியும். கிருஷ்ணகானத்திற்கு பிறகு அதே போல இன்னொரு தொகுப்பு வந்தது. முதலில் அதற்கு கண்ணனுக்கு தாசன் கண்ணதாசன் என்கிற தலைப்பில் அநேகமாக கவிஞர் மறைந்த பிறகுதான் அது வெளிவந்தது என்று நினைக்கிறேன். அதில் பல அருமையான பாடல்கள் அமைந்திருக்கின்றன. அதில் கண்ணன் மேல் காதல் கொண்ட ஒரு கோபிகை, அவள் மனதில் என்னென்ன எண்ணங்கள் எல்லாம் எழும் என்று ஒரு கற்பனையை கவியரசர் வடிக்கிறார். ஒரு பெண்ணால் கூட அப்படி உருகி எழுத முடியாத அளவிற்கு ஒரு உன்னதமான பாட்டு அந்த பாட்டு. இசையரசி எஸ் ஜானகி குரலில் எம்எஸ்வி இசையில் அந்த பாடல் வெளிவந்தது. அந்த பாடல் எங்கே தொடங்குகிறது என்றால், கண்ணன் புல்லாங்குழல் வாசிக்கிற தோற்றத்தில் தொடங்குகிறது. புல்லாங்குழலின் மீதினிலே அவன் பூவிதழ் படிந்தது என் தோழி, பொன்னிற விழிகள் இமை கொண்டு மூடி புதுக்கதை பேசுது என் தோழி என்று தொடங்குது. அதில் ரொம்ப அருமையான இடம், ஒரு கவிஞனுடைய பேனா எங்கே தூரிகை ஆகிறதுன்னு பாருங்கள். அந்த வரிகளை சொல்ல சொல்ல கண்ணன் நம் கண்முன் நிற்பது போல இருக்கும். அவர் சொல்கிறாரு, நெற்றியில் ஆடுது இளவேனில், தலை நேரனில் ஆடுது மயில்பீலி, குற்றமில்லாத ஒரு முத்தாரம் அவன் கூந்தலில் ஆடுது என் தோழி, சுற்றி இருக்குது பட்டாடை, ஒளி சுடரில் மின்னுது திருமேனி கருமேனி எல்லாம் சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அவர் எப்பேற்பட்ட அழகன் கண்ணன் என்று சொல்லுகிற போது, தத்துவ நாயகன் தாழ் முதல் தலைவரை தனி நிறம் என்றோ என் தோழிங்கிறார். திருநெல்வேலி பக்கம் கருப்பை கருப்புன்னு சொல்ல மாட்டாங்க, புது நிறம்பாங்க. அந்த மாதிரி தத்துவ நாயகன் தாழ் முதல் கால் வரை தனி நிறம் என்றோ என் தோழி. அடுத்து ஒன்று சொல்றாரு, இந்த முதல் வர்ணனையில் கடைசி, பொற்றாமரையின் புன்னகைக்கே நான் பொங்கி எழுந்தேன் என் தோழி. இந்த காதல் எப்படி பொங்குதுன்னா, புன்னகைத்தாலே இந்த மனம் பொங்கிடுதான். எல்லாத்த விட நியாயமா கண்ணனை போல ஒரு காதலனை கொண்டால் அந்த காதலிக்கு நிறைய சமரசம் தேவைப்படும். ஏன்னா யார் அவனுக்கு ரொம்ப நெருக்கம்னு ஒரு பெரிய பட்டிமண்டபமே வைக்கலாம். கவிஞர் சொல்றார், எத்தனை பேருக்கு வசமானான் அவன் இதயம் கடலடி என் தோழி. வேற ஒன்றும் காரணம் இல்லையா, பரந்த மனசு கண்ணன் கவிஞர் மாதிரி. எத்தனை பேருக்கு வசமானான் அவன் இதயம் கடலடி என் தோழி என்று கண்ணனை கொஞ்சுகிற ஒரு கோபிகையினுடைய பாட்டு எஸ் ஜானகி குரலில் நாம் கேட்ட பாட்டு இப்பொழுது இசைக்கவியின் குரலில் நம்ம என்ன செய்ய பாவம் உங்க விதி. நெற்றியிலாடுது இளவேனில்,
தலை நேரி நில்லாடுது மயில் பீலி, சிறு குற்றமில்லாதொரு முத்தாரம் அவன் கூந்தலில் ஆடுது என் தோழி. சுற்றியிருக்குது பட்டாடை உயர் சுடரொளி வீசுது கருமேனி, அந்த பொற்றாமரின் புன்னகைக்கே நான் பொங்கி எழுந்தேன் என் தோழி. புல்லாங்குழலின் மீதினிலே அவன் பூவிதழ் பதிந்தது என் தோழி. இரு பொன்னிற விழியை இமை கொண்டு மூடி புது கதை கூறுது என் தோழி. எத்தனை பேருக்கு வசமானான் அவன் இதயம் கடலடி என் தோழி. என்னுடைய குருநாதர் சொல்லுகின்ற ஒரு வார்த்தை இங்கே ஞாபகம் வருகிறது. நாட் ஓன்லி காட் இஸ் அவைலபிள் ஃபார் ஆல், பட் ஆல் ஆஃப் காட் இஸ் அவைலபிள் ஃபார் எவ்ரி ஒன். அழகாக பொருந்துக்கு, நாட் ஓன்லி காட் இஸ் அவைலபிள் ஃபார் ஆல், பட் ஆல் ஆஃப் காட் இஸ் அவைலபிள் ஃபார் எவ்ரி ஒன். எத்தனை பேருக்கு வசமானான் அவன் இதயம் கடலடியின் தோழி. ஒளி முத்து மணி திரள் தத்தி எடுத்தவன் மோகனமாகி நான் என் தோழி. தத்துவ நாயகன் தாழ் முதல் தலைவரை தனியிடம் அன்றோ என் தோழி. அடி இத்தனை திறனோ எளிதில் படைத்தவன் இவனை போலியவன் என் தோழி. புல்லாங்குழலின் மீதினிலே அவன் பூவிதழ் பதிந்தது என் தோழி. அதாவது கவிஞர் வந்து இந்த மாதிரி நாயகி பாகத்தில் நிறைய எழுதியிருக்கிறார். அவருடைய அந்த ஏழாவது தொகுதியில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நாயகி பாகத்தில் எழுதப்பட்ட பாடல்கள், அவையில் சில பாடல்கள் இந்த இந்த ரெண்டாவதாக வந்த இந்த ஆல்பத்தில் இடம்பெற்றிருக்கின்றன. அதில் ஒரு பாட்டு ரொம்ப அழகான பாட்டு, பிருந்தாவனம் என்ன வெகு தூரமா, இந்த பேதைக்கு அவனின்றி பரிகாரமா, இது கூட எல்லாம் எழுதிடலாம். அடுத்த வரி, திருந்தா முகம் தன்னை திருத்துகின்றேன், அவன் திருத்தோற்றம் தனி நெஞ்சில் நிறுத்துகின்றேன் அப்படிம்பார். அவர் சொல்றாரு, அவனை வரவேற்க செவ்வாழை கை நீட்டினேன், செவ்வாழை கை நீட்டினேன், வாழ் கொண்ட கண்ணுக்கு மை தீட்டினேன், அவனை வரவேற்க செவ்வாழை கை நீட்டினேன் அப்படிம்பார். இப்படி பல பாடல்கள் நாயகி பாகத்தில் எழுதப்பட்டவை. பெரும்பாலும் அவருடைய காதல் பாடல்கள்லாம் கண்ணன் பாடல்களாகவே இருக்கும். கண்ணன் பாடல்கள் எல்லாம் காதல் பாடல்களாகவே இருக்கும். அதுல உச்சமாக ஒருத்தர் ஒருத்தருக்கும் ஒரு உச்சம் இருக்கும். நான் உச்சமாக கருதுவது வந்து கங்கை கரை தோட்டம் பாட்டு. இந்த ஒரு நாலு வரியை மறக்கவே முடியாது. கண்ணன் முகம் கண்ட கண்கள் மன்னர் முகம் காண்பதில்லை, கண்ணனுக்கு தந்த உள்ளம் இன்னொருவர் கொள்வதில்லை, கண்ணன் வரும் நாளில் கண்ணீரு பேணு காற்றில் மறுவேணு போயிட்டே. அதனால கண்ணன் என்றாலே கண்ணனுடைய தமிழ் வடிவம் என்றால் அது கண்ணதாசன் ஒரு கவிதையில் சொன்ன, ஓ அது ரொம்ப பொருத்தமாக வெளிப்படக்கூடிய பாடல்கள் இந்த கண்ணன் பாடல்கள். அது கிருஷ்ணகானத்துக்கு நிகராக வெளிவந்த இன்னொரு தொகுப்பு இந்த கண்ணனுக்கு தாசன் கண்ணதாசன்கிற தொகுப்பு. அது பல பேருக்கு தெரியாதுங்கிறதுனால அந்த தொகுப்பை பற்றி நான் இன்றைக்கு சொல்ல வேண்டியது. இல்லை இல்லை, நான் இதை பதிவு செய்யணும். முத்தையா சொல்லித்தான் எனக்கு இந்த பாட்டு தெரியும். இந்த பாட்டு நான் அதுக்கு முன்னாடி கேட்டது கிடையாது. அதனால முத்தையாவுக்கு நன்றி. இதை நீங்க கங்கை கரை தோட்டம் பத்தி சொன்னீங்க இல்லையா, இதே தொகுப்புல கங்கை கரையினிலேன்னு ஒரு பாட்டு உண்டு. நம்ம ராஜ்குமார் பாரதி, கங்கை கரையினிலே ஒரு கற்பக சோலை உண்டு, மங்கையர் வந்து நின்றால் அங்கு மாதவன் வந்து நிற்பான். அது அழகான பாட்டு. அதனால இன்றைக்கு கண்ணனில் இருந்து நாம் முருகனை நோக்கி போகிறோம். கவியரசருக்கு கிடைத்த வாய்ப்புகள் ரொம்ப அற்புதமான வாய்ப்புகள். அருளாளர்கள் நிலையிலிருந்து கண்ணனை கந்தனை சிவனை சக்தியை எழுதுகிற வாய்ப்பு அவர் கிடைச்சது. இன்னொன்று வேற எந்த கவிஞருக்கும் கிடைக்காத வாய்ப்பு என்னன்னா, கடவுள் என்ன நினைக்கிறான்னு எழுதுகிற வாய்ப்பு அவர் கிடைச்சது. இப்போ முருகனை பார்த்து பராசக்தி என்ன சொல்லியிருப்பா, சொல்ல சொல்ல இன்னைக்குதடா பாட்டு, அது பின்னால் வருது. அப்போ தாய் நிலையிலிருந்து தெய்வ நிலையிலிருந்து எழுதுகிற வாய்ப்பு கவிஞருக்கு நிறைய கிடைச்சது. அதில் ஒன்று உங்களுக்கு தெரியும், நம்முடைய மரபிலே ஔவையாருக்கும் முருகனுக்கும் நடந்த உரையாடல் உண்டு. எது பெரியது எல்லாம் அவங்க கேட்குறாங்க, எது அரியது, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, எது பெரியது தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரியது, வரிசையாக போகுது. ஆனால் முருகன் கேட்காத ஒரு கேள்வி
அவ்வை சொல்லாத ஒரு பதில் இதை கவிஞர் எழுதுகிறார். எது புதியது அப்படின்னு ஒரு கேள்வி இவர் சொல்றார். புதியது என்றும் புதியது, முருகா உனைப்பாடும் பாடல் என்றும் புதியது அப்படின்னு தொடங்குறார். அந்த பாட்டில் அவர் அடுக்கி கொண்டே போகிற புதுமைகளினுடைய உச்சம் என்று சில இடங்கள் உண்டு. ஒன்று, திங்களுக்கும் ஞாயிறுக்கும் கந்தன்மேனி புதியது அப்படிம்பார். அது என்ன திங்களுக்கும் ஞாயிறுக்கும் கந்தன்மேனி புதியது அப்படின்னா, இந்த கேள்விக்கு நமக்கு பதில் தெரியணும்னா நாம் திருப்பாவைக்கு போகணும். அதாவது கண்ணனுடைய முகம் எப்படி என்றால் கதிரவன் போல் ஒளி வீசும், நிலவு போல குளிர்ந்திருக்கும், இரண்டு கலந்திருக்கும். கார்மேனி செங்கன் கதிர் மதியம் போல் முகத்தான் அப்படின்னு ஆண்டாள் எழுதுறான். அதே மாதிரி சொல்ல, திங்களுக்கும் ஞாயிறுக்கும் கந்தன் மேனி புதியது, ஒளி வீசிக்கொண்டே குளிர்ந்திருப்பது எப்படின்னு முருகன் மேனியை பார்த்து நிலாவும் சூரியனும் பாடம் கத்துக்கலாம். திங்களுக்கும் ஞாயிறுக்கும் கந்தன் மேனி புதியது. சரி, உன்னை பெற்ற அன்னையர்க்கு உனது லீலை புதியது. அதுல பன்மை போடுறார். அன்னையர்க்கு யாருன்னா கார்த்திகை பெண்கள், அவங்களுக்கு வந்து குழந்தைக்கு அவங்க திருமணம் ஆகாதவங்க, ஆனால் அவங்களுக்கு ஒரு குழந்தையை வளர்க்குற வாய்ப்பு, முருகனை வளர்க்குற வாய்ப்பு கிடைக்குது. இந்த கன்னித்தாய் அப்படிங்கிற மாதிரி நம்மளை தான் முதல்ல வந்தது. கார்த்திகை பெண்பால் உண்டாய்னே சொல்லி. ஆமாம், கார்த்திகை பெண்பால் உண்டாய், அதாவது ஒரு குழந்தை வந்த பிறகு அவள் தாயாகிறாள், கன்னிமை கழியாமல் தாயாகிறாள். அது ஒன்று. அதில் இன்னொரு அழகான இடம் நான் என்னுடைய புத்தகத்தில் கூட அதுக்கு எழுதியிருக்கேன். உனது தந்தை பரமனுக்கோ வேலும் மயிலும் புதியது அப்படின்னு எழுதுறாரு. இது கேட்குறப்ப நமக்கு தோணும், ஏன் சிவபெருமானுக்கு வேல் பார்த்தது இல்லையா அவர், அவர் என்ன மயிலையே பார்த்தது இல்லையா, அது எப்படி வேலும் மயிலும் புதுசாக இருக்கும் அப்படின்னா, அந்த கவிஞர் ஒரு உள்ளர்த்தத்தை வைக்கிறாரு. சிவபெருமான் கையில் உள்ள ஆயுதம் சூலாயுதம், அது அழிக்கிற ஆயுதம். முருகன் கையில் உள்ள ஆயுதம் வேலாயுதம். எதிரி ஒரு மாமரமாக வந்து நிற்கிறான் சூரபத்மன், அவன் மேல் வேலை ஏவுகிறார் கந்தப்பெருமான். மாமரம் இரண்டாக பிளக்கிறது, சேவலாகவும் மயிலாகவும் வருகிறது. மயிலை வாகனமாக கொள்ளுகிறார், சேவலை கொடியாக கொள்ளுகிறார். இதுவரையில் இவன் முருகனுக்கு எதிரின்னு நினைச்சவங்க பூரா இப்ப முருகனை கும்பிடுறப்ப மயிலையும் சேவலையும் சேர்த்து கும்பிட்டாங்க. அப்போ ஒரு ஆயுதம் என்பது அழிக்கக்கூடியது என்று சூலாயுதத்தை சிவபெருமான் கையில் வைத்திருக்க, ஆயுதத்தால் உண்டாக்க முடியும் என்பதை முருகன் தான் கற்பித்தான். உனது தந்தை பரமனுக்கோ வேலும் மயிலும் புதியது என்று கவியரசர் மிக புதுமையான ஒரு சிந்தனையை இந்த பாட்டுக்குள்ளே வைக்கிறார். அருமை, அப்படி ஒரு அருமையான பாட்டு கந்தன் கருணை படத்தில் இடம்பெற்ற பாடல். அப்படியே சேர்த்து சொல்லணும், மாமா என்று அழைக்கப்பட்ட கே வி மகாதேவன் அவர்களுடைய அருமையான இசையமைப்பு. நிறைய பேர் இந்த குறிப்பை சொல்லுகிறார்கள், கே வி மகாதேவன் அவர்கள் பாட்டை எழுதி கொடுக்க சொல்லிவிட்டு அதற்கு பிறகுதான் மெட்டு போடுவார். அதை பார்க்கும் பொழுது கவிஞருடைய இந்த பாடல் இன்னும் எடுப்பாக தெரிகிறது. அதாவது அவர் வந்து ஒரு மெட்டில் தான் எழுதியிருப்பாரோன்னு தோணுது, அவருக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு மெட்டு இருந்திருக்கும் தோணுது. அதை அந்த கவிதை வரிகளை பார்த்த உடனே கே வி மகாதேவன் கண்டுபிடிச்சிருப்பாருன்னு தோணுது. அதனால தான் இவ்வளோ கச்சிதமாக அந்த வார்த்தையும் ராகமும் அங்கே பொருந்தியிருக்கு. அரிதறிது மானிடராதல் அரிது, கொடிது கொடிது வறுமை கொடிது, பெரிது பெரிது புவனம் பெரிது, இனிது இனிது ஏகாந்தம் இனிது. முத்தியா சொன்ன மாதிரி அந்த ஔவைக்கும் முருகனுக்கும் நடந்த அந்த உரையாடல் தொடர்வதாக கண்ணதாசன் கற்பனை செய்திருப்பது தான் அந்த கவிஞருடைய உச்சம். அப்போ எது புதியது? புதியது என்றும் புதியது, பொருள் நிறைந்த பாடல் என்றும் புதியது, முருகா உனை பாடும் பொருள் நிறைந்த பாடல் என்றும் புதியது, அருள் நிறைந்த புலவர் நெஞ்சில் அமுதம் என்னும் தமிழ் கொடுத்த பொருள் நிறைந்த பாடல் என்றும் புதியது, அருள் நிறைந்த புலவர் நெஞ்சில் அமுதம் என்னும் தமிழ் கொடுத்த பொருள் நிறைந்த பாடல் என்றும் புதியது.
முருகன் என்ற பெயரில் வந்த அழகே என்றும் புதியது. முருவல் காட்டும் குமரன் கொண்ட இளமை என்றும் புதியது. முருவல் காட்டும் குமரன் கொண்ட இளமை என்றும் புதியது. உன்னை பெற்ற அன்னையர்க்கு உனது லீலை புதியது. உன்னை பெற்ற அன்னையர்க்கு உனது லீலை புதியது. உனது தந்தை இறைவனுக்கோ வேலும் மயிலும். உனது தந்தை இறைவனுக்கோ வேலும் மயிலும் புதியது. முருகா உனை பாடும் பொருள் நிறைந்த பாடல் என்றும் புதியது. திங்களுக்கும் ஞாயிறுக்கும் கந்தன் மேனி புதியது. தேர்ந்தவற்றை வழங்கும் கந்தன் கருணை புதியது. அறிவில் அரியது அருளில் பெரியது. அறிவில் அரியது அருளில் பெரியது. அள்ளி அள்ளி உண்ண உண்ண உனது தமிழ் இனியது. அதான் அமரவரி. அள்ளி அள்ளி உண்ண உண்ண உனது தமிழ் இனியது. முதலில் முதலில் முடிவது முடிவில் முதலது. முதலில் முடிவது முடிவில் முதலது. மூன்று காலம் உணர்ந்த பேர்க்கு ஆறு முகம் புதியது. முருகாவுனை பாடும் பொருள் நிறைந்த பாடல் என்றும் புதியது. மூன்று காலம் உணர்ந்த பேர்க்கு பாடும்போது எனக்கு ஞாபகம் வருது. மூன்று காலம் உணர்ந்த பேர்க்கு மொத்தமே மூணு காலம் தான் இருக்குன்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். இல்ல அந்த காலத்துல எல்லாமும் அந்த மூன்று காலத்தையும் அறிந்து கொண்டோம் என்று நினைத்து விட்டார்கள். இதை தாண்டி ஒரு வடிவம் எடுத்து வருகிறான் குமரன். அதான் புதுசு அப்படிங்கிற. அதாவது அதுல இன்னொரு செய்தியும் இருக்கு. மூன்று காலம் உணர்ந்தவர்கள் ஞானிகள். இந்த சித்தர் மரபுல முருகன் ஒரு சித்தராக வழங்கப்படுகிறார். உங்களுக்கு வந்து குமாரஸ்தலம்னு ஒன்று இருக்கு. சுப்பிரமணியான்னு ஒரு மலை கர்நாடக பகுதியில் இருக்கு. அங்கு என்ன சொல்லப்படுகிறது என்றால், முருகன் ஒரு யோகியாக அங்கே வாழ்ந்தார். ஒரே உடம்புக்குள் ஆறு உயிர்களை நிலைநிறுத்தி ஒரு யோக சாதனை செய்தார் அப்படின்னு ஒரு எண்ணம் உண்டு. அப்ப ஞானிகளால் முடியாதது, சித்தர்களால் இயலாதது, யோகிகளுக்கு சாத்தியம் இல்லாதது ஒரே உடம்புக்குள் ஆறு உயிர்களை இருத்தி தவம் செய்வது. நீங்க அந்த சுப்பிரமணியா தலத்துல போனீங்கன்னா கீழே கிடக்கிற ஒவ்வொரு கல்லும் ஆறுமுகம் உள்ளதா இருக்கும். ஆறுமுக உத்ராட்சம் மாதிரி கல்லு கூட அப்படி கிடக்கும். அவருடைய அந்த வைப்ரேஷன் அப்படி இருக்கு. அப்ப முனிவர்களுக்கு சாத்தியம் இல்லாத ஒன்றை செய்தவன் முருகன் என்பதுதான் மூன்று காலம் உணர்ந்த பேருக்கு ஆறுமுகம் புதியது. அவர்களுக்கே இந்த ஆன்மீக சாதனை சாத்தியம் இல்லை என்கிற இன்னொரு செய்தி அதன் மூலமா நமக்கு தெரிய வரும். அழகான பாட்டு. இப்போ முத்தையா சொல்ல சொல்ல இந்த பாட்டை வச்சு ஒரு நிகழ்ச்சி முழுக்க பேசிடலாம் போல இருக்கு. அவ்வளவு இருக்கு இல்ல செய்தி. ஆனா கவிஞருக்கு வந்து முருக பக்தி என்பது அவருடைய இயல்பிலேயே ஊறியது. அவங்க செட்டிநாட்டு பகுதி. அவங்க வந்து கால்நடையாக கந்தனை வழிபடுவதற்கு வெவ்வேறு தலங்களுக்கு போகக்கூடியவர்கள். அதுக்குன்னு அவர் நிறைய வழிநடைப்பாட்டு எழுதி கொடுத்துருக்கார். அவர் சொல்றாரு, முருகை அவங்க வீட்டில் நீ பெரும்பாலும் செட்டியார்கள் வீட்டில் முருகையன் முத்தையன் பழனியப்பன்கிற பேர் நிறைய இருக்கும். முருகப்பன் இல்லாத ஊரும் இல்லை, முத்தையன் இல்லாத வீடும் இல்லை, பழனியப்பன் இன்றி வம்சம் இல்லை, எங்கள் பரம்பரைக்கே அவன் இன்றி அம்சம் இல்லை. அதில் அவர் சொன்னாரு, பழனிக்கு போவது சுகம் அதிகம், அவன் பார்வையில் நிற்பதில் குணம் அதிகம், விழுந்து வணங்கினால் வயது அதிகம், அந்த வீரன் கொடுப்பான் பணம் அதிகம். விழுந்து வணங்கினால் வயது அதிகம். நாலாவது ரொம்ப முக்கியம், வீரன் கொடுப்பான் பணம் அதிகம். செட்டியார் பார்த்தா பாடிக்கிற. அதனால முருக வழிபாட்டுல ஒரு முக்கியமான பாட்டு, அருமையான பாட்டு. அடுத்து அம்பிகை. கவிஞர்னுடைய மனசுக்கு ரொம்ப நெருக்கமான தெய்வங்களில் அம்பிகை ஒன்று. அம்பிகை அழகு தரிசனம் எழுதியவர் அவர். அதில் ஒரே தாய் தான் வெவ்வேறு சந்நிதிகளில் வெவ்வேறு திருக்கோலங்களில் இருக்கிறாள் என்கிற உண்மையை அவளே உணர்த்துவது மாதிரி ஒரு பாட்டு. அவள் சொல்லுகிறாள், நான் வந்து உனக்கு தாய், நீ மதுரைக்கு வர்றியா என் பேர் மீனாட்சி, காஞ்சிபுரம் போறியா என் பேர் காமாட்சி, காசி போறியா நான் விசாலாட்சி, சமயபுரம் வரியா நான் மாரியம்மன். இவ்வளவுதான்.
நான் ஆட்சி செய்து வரும் நான் மாட கூடலினில் மீனாட்சி என்ற பெயர் எனக்கு, கங்கை நீராட்சி செய்து வரும் வடகாசி தன்னில் விசாலாட்சி என்ற பெயர் வழக்கு. காலகாலமா இருக்காது விசாலாட்சி என்ற பெயர் வழக்கு. கோணாட்சி பல்லவர்தம் குளிர் காஞ்சி சோலைதனில் காமாட்சி என்ற பெயர் எனக்கு, கொடுங்கோலாட்சி தன எதிர்க்கும் மாரியம்மன் என்ற பெயர் கொண்டபடி காட்சி தந்தேன் உனக்கு. இது எப்படி புரிஞ்சுகிறது? அவர் சொல்றாரு, ஆறு என்றும் நதி என்றும் ஓடை என்றாலும் அது நீரோடும் பாதை தன்னை குறிக்கும். நீ என்ன பேர் வேணாலும் சொல்லு, நான் கருமாறி உருமாறி வந்தாலும் அது கருமாறி தாயாகிய என்னைத்தான் குறிக்கும் என்று எல்லா சன்னதிகளும் தன்னுடைய சாநித்தியத்தால் ஒளி வீசுகிறது என்று அம்பிகை சொல்லுவதாக கவிஞர் பாடியிருக்கிற அற்புதமான பாடல் இப்பொழுது நாம் கேட்கிறோம். முத்தையா, இந்த ஆறு என்றும் நதி என்றும் நீங்க இப்ப சொல்லும் பொழுது, சிகாகோ மாநாட்டில் விவேகானந்தர் பேசிய உரைக்கு அவர் நடுல இந்த உபனிஷத் வாக்கியத்தை சொல்லுகிறார், ஆகாசாத் பதிதம் தோயம் எதா கச்சதி சாகரம் சர்வதேவ நமஸ்காரக ஸ்ரீ கேசவம் பிரதி கச்சதி. வானிலிருந்து பெய்கின்ற மழை இங்கெங்கோ என்னென்ன வடிவங்கள் எடுத்தாலும் இறுதியில் கடலை வந்து சேரும். அது வந்து இந்த தத்துவம் ரொம்ப இயல்பான தரிசனமாக கவிஞருக்கு இருப்பது தான் கவிஞருடைய சிறப்பு என்று நான் கருதுகிறேன். ஒரு கவிஞன் தன்னுடைய உணர்ச்சியின் மிகுதியால் காண முடியாத தரிசனங்களே கிடையாது, அவன் அடைய முடியாத தளங்களே கிடையாது. அதில் பக்தி வேறு சேர்ந்து விடுமானால் இன்னும் சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை. கவி ஒத்திகையில் கொஞ்சம் பக்தி சேராவிடில் உள்ளம் தொடுவதில்லை என்பார் பாவேசு. அது அப்படி அமைஞ்சிருக்கு இந்த பாட்டு. எங்கள் எல்லார் சார்பிலும் முத்தையாவுக்கு ஒரு சின்ன கோரிக்கை. இப்போது கண்ணதாசன் ஐயாவுக்கு மீனாட்சினா எவ்வளவோ ஒரு ரம்யமான ஈடுபாடுன்னு தெரியும். அந்த அவிவேக சிந்தாமணிலிருந்து ஒரு பாட்டு சொன்னா நல்லா இருக்கும். அப்புறம் கண்ணா ஒரு பாட்டு சொன்னா முடியுமா? முடியாது, எனக்கு நானும் வச்சிருக்கேன். அது கவிஞனுடைய அவிவேக சிந்தாமணியில வந்து சுய விமர்சனம், தன்னிறக்கம், தன்னை சுற்றி இருக்கிற மனிதர்களை பற்றி அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு எள்ளல், அவனுடைய வாழ்க்கை முறை பற்றி அவருடைய பார்வை என்று பல்வேறு அம்சங்கள் கலந்து வருகின்றன. அவர் சொல்றாரு, அவருடைய சிறப்பு என்ன? நாம அவர் சிறப்பு ஆயிரம் சொல்றோம், அவர் பார்வையில் அவருடைய சிறப்பு என்னன்னு கேட்டா கவிஞர் சொல்றாரு, பூர்வத்தில் செய்ததோ இந்நாளில் செய்ததோ புண்ணியம் உண்டு கொஞ்சம், பொருளாக தந்ததோ அருளாக வந்ததோ புகழாரம் உண்டு கொஞ்சம், ஆர்வத்தில் சேர்த்ததோ அனுபவம் ஈந்ததோ அறிவினுக்கில்லை பஞ்சம், அமைதி இல்லாதவன் துயில் கொண்டு தேரவே ஆண்டவன் விரித்த மஞ்சம், வார்க்கின்ற தமிழன்றி வேறொன்றும் இல்லையே வைகையில் பூத்த மலரே, மலர் கொண்ட குந்தலை தென்றல் தாளாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே அப்படின்னு பாடினார். தாசியின் மார்பிலும் தவில் கொண்ட தோலிலும் தழும்புதான் மிச்சமாகும், சந்நியாசி பையிலும் சாவுண்ட மெய்யிலும் சாம்பல் தான் மீதமாகும், பாசத்து நெஞ்சிலும் பழக்கத்து நட்பிலும் படும் பாடு கோடியாகும், பல்லோர்க்கும் நல்லவன் பொல்லாதவன் என்னும் பழம்பாடல் வாழும் உலகில் மாசற்ற பொன்னோடு வைரமும் மணிகளும் மார்பாட வாழும் சிலையே, மலர் கொண்ட கூந்தலை தென்றல் தாளாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே. அவர் அதில் மீனாட்சி ஒரு புகார் வைக்கிறார், யாரையெல்லாம் நீ காப்பாற்றுமா? திருடனும் திருடனும் அரகரா சிவசிவா என்றுதான் திருநீறு பூசுகின்றான், சீட்டாடும் மனிதனும் தெய்வத்தின் பேர் சொல்லி சீட்டை புரட்டுகின்றான், முரடனும் அறிவாளில் காரியம் பார்த்த பின் முதல்வனை வணங்குகின்றான், முச்சந்தி மங்கையும் முக்காடு நீக்கையில் முருகனை கூவுகின்றாள், வருடுவார் கைக்கெல்லாம் வளைகின்ற தெய்வம் என் வாழ்க்கையை காக்கவில்லையே, மலர் கொண்ட கூந்தலை தென்றல் தாளாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே. சரி, அப்ப இன்னொன்று, காடு சென்றே கொண்ட மனைவியை தோற்றவன் காகுத்தன் என்ற கதையும், காடு செல்லாமலே களத்திலே தோற்றவன் கண்ணனால் வென்ற கதையும், வீடு கொண்டே பிறன் மனைவியை சார்ந்தவன் மேனிப்புண் கொண்ட கதையும், வெற்றியும் தோல்வியும் தேவர்க்கும் உண்டென்ற வேதத்தை சொல்லவில்லையோ, மாடு வென்றால் என்ன மனிதன் வென்றால் என்ன வல்வினை வெற்றிமயிலே, மலர் கொண்ட கூந்தலை தென்றல் தாளாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே. அவிவேக சிந்தாமணி தொட்டா போயிட்டே, நானாட்சி செய்து வரும் நான் மாடக்கூடலிலே
மீனாட்சி என்ற பெயர் எனக்கு, கங்கை நீராட்சி செய்து வரும் வடகாசி தன்னில் விசாலாட்சி என்ற பெயர் வழக்கு. நானாட்சி செய்து வரும் நான் மாடக்கூடலிலே மீனாட்சி என்ற பெயர் எனக்கு, கங்கை நீராட்சி செய்து வரும் வடகாசி தன்னில் விசாலாட்சி என்ற பெயர் வழக்கு. கோனாட்சி பல்லவர்த்தம் கோனாட்சி பல்லவர்த்தம் குளிர் சோலை காஞ்சி தன்னில் காமாட்சி என்ற பெயர் எனக்கு, கொடுங்கோலாட்சி தன்னை எதிர்க்கும் மாரியம்மன் என்ற பெயர் கொண்டபடி காட்சி தந்தேன் உனக்கு. ஆறென்றும் நதி என்றும் ஓட என்றாலும் அது நீரோடும் பாதை தன்னையே குறிக்கும். ஆறென்றும் நதி என்றும் ஓட என்றாலும் அது நீரோடும் பாதை தன்னையே குறிக்கும். நிற்கும் ஊர் மாறி பேர் மாறி கருமாறி உருமாறி ஒன்றே ஓம் சக்தி என உரைக்கும். ஒன்றே ஓம் சக்தி என உரைக்கும். சுசிலா அவர்களுடைய இனிமையான குரலில், கே வி மகாதேவன் அவர்களுடைய இசையமைப்பில். என்ன படம் பாஷா? ஆதிபராசக்தி. நிறைய ரெஃபரன்ஸ் புக்ஸ். கேர் விஜயல பத்மினி கேர் விஜய் கந்தன் கருணை. ஆமாம். இப்போ மறுபடியும் அம்பிகை இடத்துல தான் நாம் வருகிறோம். கவிஞர் வந்து மீனாட்சி இடத்தில் ஈடுபட்டவர். அவங்க ஊரில் இருந்த சிறுகுடல்பட்டி மலையரசி அத்தா இடத்துல அளவு கடந்த பக்தி கொண்டவர். அதெல்லாம் அவர் நிறைய பாடியிருக்கிறார். அதை போன அமர்வில் கூட அதை பற்றி நம்ம விரிவாக பார்த்தோம். பத்து வயதானதொரு பாலகனும் சந்நிதியில் பாடியதும் நினைவில் இல்லையோ, பாதிகிற வானதன தாய் மனது வாடுகையில் பக்தி செய்ய வந்ததில்லையோ, முத்து என இட்ட பெயர் முத்தாக வேண்டும் என முறையீடு செய்ததில்லையோ, முற்றாய் நான் கேட்ட பின்னம் நற்றாய் நீ தந்த தமிழ் முறையாக வந்ததில்லையோ அப்படின்னு எழுதுறார். அப்போ பத்து வயதுலேருந்து அந்த பக்தி அவருக்கு இருந்திருக்கு. அவர் வந்து எங்கள் ஊருக்கு வந்தார், திருக்கடவுருக்கும் வந்தார். ஓ, எங்களுடைய இல்லத்தில் தங்கியிருந்தார். அப்போ நான் பள்ளியில் படிச்சிருந்துருக்கேன், எனக்கு விவரம் தெரியாத வயசு. அபிராமியை பற்றி அவர் எழுதியிருக்கிறார். உங்களுக்கு விவரம் தெரியாத வயசுன்னு ஒன்று இருந்ததா முத்தையா? இப்போ கூட இருக்கு. இப்போ கூட விவரம் தெரியாத வயசு நான். அப்போ அபிராமியை பற்றி அவர் அம்பிகை அழகு தரிசனத்தில் எழுதுறார். அதாவது இப்போ திருக்கடை ஊர் வந்து மாதவியினுடைய பிறந்த ஊர் அப்படிங்கிறது ஒரு நாட்டு வழக்கில் உள்ளது. இன்னைக்கு ஒரு இடம் மாதவி மனைன்னு இருக்காங்க, மாதவியுடைய வீடு இருந்த இடம். அதை எழுதுறார் பாருங்க. வணிக குலத்து கோவலன் வந்து வணங்கி விழுந்ததும் அவள் கோயில், கணிகை குலத்து மாதவி அன்னம் கலைகள் பயின்றது அவள் நேரில். அப்படி அம்பிகை ஈடுபாடு கவிஞருக்கு சொல்லி அடங்காத ஒரு பெரிய சுகம் அவருக்கு. அப்படி நாம் ஏற்கனவே சொன்னது போல கந்தன் கருணையில் இந்த சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகான்னு ஒரு பாட்டு, அதுல ஒரு வரி சொல்வார், பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே. அது பிள்ளை பிராயத்தில் பெரிய பெயர் பெற்றவன்கிறது இந்த ஓங்கார உபதேசம். அது வாரியார் சாமி சொல்லுவார், பிரம்மாவும் முருகனும் விவாதிச்சதுக்கு ஒரு தனி சிறப்பு தான். முருகன் சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணில் உதித்தவர், பிரம்மா திருமாலனுடைய உந்தியில் தோன்றியவர். பெண்கலப்பு இல்லாத ரெண்டு ஆண் பிள்ளைகள் சண்டை போட்டு அதான் முதல் தடவையான். அது வாரியார் சாமி சொல்லுவார், இரண்டு ஆண் பிள்ளைகள் அப்படின்னு. அதில் என்ன சொல்கிறாருன்னா, அவர் அருமையான ரெண்டு இடங்கள் எனக்கு அந்த பாட்டில் ரொம்ப பிடிச்ச இடம், உலகில் ஆடும் தொட்டிலெல்லாம் உன் பெயர் பாடும்னர். எல்லாருமே தன் குழந்தையை முருகன் நினைச்சு தாளாட்டுறாங்க பிள்ளைகள். கண்ணன் என்றோ முருகன் என்றோ தான் குழந்தைகளை நாம் தாளாட்டுகிறோம். யுகங்கள் எல்லாம் மாறி மாறி தோன்றிடும் போது சந்திக்கும் போது உன் முகமலரின் அழகு மட்டும் முதுமை வராதுங்கிறார். முருகனுக்கு என்றும் இளையவன். நீங்க நக்கீரர் எழுதுறார், குன்றம் எரிந்தாய் குறைகடல் சூர்கடிந்தாய் பொன்றலைய பூத பொறுபடையாய் என்றும் இளையாய். முருகனுடைய சிறப்பை என்றும் இளையாய். நான் ஒரு வெண்பாளை சொன்னேன், இது சிவபெருமான் ஏன் தவம் பண்றாரு,
அன்பான வாழ்வரசி, யாவுக்கும் காரணமாய் முன்னிற்கும் சீலன் முதல் பிள்ளை, பின்னவனோ என்றும் குமரன், எழிலிமயம் வாழ் சிவனே, இன்னும் உனக்கு என்ன தவம் அப்படின்னு. அப்புறம் அதே நான் நிறைவு பண்ணேன், எல்லாம் இருந்தாலும் எனினும் சிவன் புரிவான் பெண் பிள்ளை வேண்டி தவம் அப்படின்னு. அவருக்கு பெண் குழந்தை இல்லாததுனால தவம் பண்றாரு அப்படின்னு. எவ்வளவு தவம் செய்ய வேண்டியதா இருக்கு, செய்ய வேண்டியது பறக்கல. அதனால அது ஒரு இடம், உன் முகம் அழகில் மட்டும் முதுமை வராதுங்கிற மாதிரியே மனிதனுக்குள்ள எப்ப தெய்வம் செயல்படுகிறதுன்னு சொல்றாரு. இப்ப நம்மளே சொல்றோம், கோவம் வந்தா நான் மனுஷனா இருக்க மாட்டேங்கிறோம். ஏன்னா அது வரைக்கும் இருந்த மாதிரி கோவம் வந்தா நான் மனுஷனா இருக்க மாட்டேன் அப்படின்னு. ஏன்னா அவன் மிருக குணம் தலை தூக்குகிறது, சில நேரம் மனிதனாக இருக்கிறான். ஆனால் அடுத்தவருடைய வெற்றியையோ வளர்ச்சியையோ பார்த்து மனசார நீங்கள் வாழ்த்தினால் உங்களுக்குள் இருக்கிற தெய்வாம்சம் தூண்டப்பட்டிருக்குதுன்னு அர்த்தம். இதை நான் சொல்லலை, கவியரசர் சொல்லுகிறார். உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது உள்ளிருந்து வாழ்த்துவது உன்னருள் அன்றோ முருகா, உன்னருள் அன்றோ என்று பராசக்தியே சொல்லுகிறாள். எனவே பிறரை வாழ்த்துகிற போது நமக்குள் இருக்கிற தெய்வாம்சம் வெளிப்படுகிறது என்கிற உண்மையை உணர்த்துகிற அருமையான பாடல் சொல்ல சொல்ல இனிக்குதடா என்கிற இந்த பாடல் எனக்கு ரொம்ப அருமை. இந்த ரெண்டும் நாங்கள் பேசி பேசி ரசித்த வரிகள். ஆனால் இந்த எந்த வீட்லேயும் தன்னுடைய சொந்த குழந்தை தாளாட்டும் போது முருகான்னு சொல்லாமல் கந்தான்னு சொல்லாமல் வராதுங்கிறது சத்தியமான வார்த்தை. எனக்கு ஒரு நாலு வரிகள் வாவேசு பாடின ஒரு தாளாட்டு ஞாபகம் வருது, முருகனுக்கு அவர் பாடின தாளாட்டு. அதை உங்களோடு பகிர்ந்து கொண்டு இந்த பாட்டுக்கு போகலாம். கார்த்திகை திங்களிலே சரவண பொய்கையிலே பார்த்துன்னை அரவணைத்தோ பால்வடியும் மாறுமுகா, பால்வடியும் மாறுமுகா. இதெல்லாம் ஓகே. பத்து வீரல் போதவில்லை பன்னிரு கண்மை எழுத, பத்து வீரல் போதவில்லை பன்னிரு கண்மை எழுத, முத்திரை பொன் போதவில்லை புன்னகைக்கு மொய் எழுத, புன்னகைக்கு மொய் எழுத. வாவேசுக்கு நம்முடைய நன்றியை தெரிவிப்போம், அருமையான பாட்டிங்க நினைவுகள். பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. பிறந்த போது எனது நெஞ்சு அமைதி கொண்டது முருகா, அமைதி கொண்டது அறிவில் சிறந்த உன்னை காணும் போது பெருமை கொண்டது. பாருங்க முத்தையா, பிறந்தபோது எனது நெஞ்சு அமைதி கொண்டது, ஒரு தாய் பாடுறப்பட்டு என்னை கலி தீர்த்தே உலகில் ஏற்றம் புரிய வந்தாய். நீ என்ன, நீ பிறந்தே என்ன காப்பாற்ற போறே, அது அந்த சிந்தனையே கிடையாது. நீ பிறந்த காரணத்தினாலேயே எனக்கு ஏற்றம் வந்தது. பாரதியார் சொல்றார், என்னை கலி தீர்த்தே உலகில் ஏற்றம் புரிய வந்தாய். அப்புறம் இன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன்வகனை சான்றோன் என கேட்ட தாய், அந்த குரலும் சேர்ந்து வருது பாருங்க. அறிவில் சிறந்த உன்னை காணும் போது பெருமை கொண்டது கந்தா, பெருமை கொண்டது முருகா, சொல்ல சொல்ல இனிக்குதடா. உலகில் ஆடும் தொட்டில் எல்லாம் உன் பெயர் பாடும், உண்மை பேசும் மொழிகள் எல்லாம் உன் புகழ் பேசும், யுகங்கள் எல்லாம் மாறி மாறி சந்திக்கும் போது, யுகங்கள் எல்லாம் மாறி மாறி சந்திக்கும் போது உன் முகமலரின் அழகில் மட்டும் முதுமை வராது கந்தா, முதுமை வராது குமரா, சொல்ல சொல்ல இனிக்குதடா. முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும், அழகன் எங்கள் குமரன் என்று மனமொழி கூறு, மனமொழி நோச்சரேங்க. முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும், அழகன் எங்கள் குமரன் என்று மனமொழி கூறும்,
உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது அதன் உள்ளிருந்து வாழ்த்துவது உன்னருளன்றோ முருகா, உன்னருளன்றோ முருகா. சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. அது கவிஞருக்கு இருக்கிற இன்னொரு சிறப்பு என்னன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முருகத்தலங்கள் தோறும் சென்று அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடியது போல மலேசியா சிங்கப்பூரில் இருக்கிற அத்தனை முருகன் கோயில்களுக்கும் சென்று பதிகம் பாடியவர் கவியரசர் கண்ணதாசன். அது பினாங்கு, தண்ணீர் மலை, செந்தூள் எல்லாத்துக்கும் எழுதியிருக்கிறார். கோலாலம்பூரில் செந்தூல்னு ஒரு இடம் நம்ம இப்போ இருக்கோம், அங்கே சொல்கிறாரு பாட்டு சொல்லுங்க. அந்த முருகன் யாருங்கிறார், அங்கே நிற்கிற முருகன், ஆலோலம் பாடுகின்ற வள்ளியம்மை கழுத்தில் அணியாரமிட்ட பெருமான், ஆகாயம் பூமி இடை நீராவி போல் வடிவில் ஆதாரமான பெருமான், மேலாளர் கீழாளர் பேதங்கள் இல்லாமல் மெய்யாள வந்த பெருமான், மின்னாகி காற்றாகி மழையாகி இடியாகி ஒளியாகி வந்த பெருமான். இப்ப ஆலோலம் மேலாளம் வந்துருச்சா, கோலாலம் பொருள் வளர் கோந்தண்ட வாணி இவன் கோயில் கொண்டாடு மனமே, கூற்றேதும் வாராது கொடுநோயும் சேராது குறையாத செல்வம் மிகுமே. எல்லா தலங்கள்லையும் போய் பாடுதுங்க. அதுல வெறுமனே தல வர்ணனை மட்டும் இல்ல, இன்னொன்னு சொல்றாரு, முருகனுடைய வழிபாட்டின் மையம் என்ன அப்படின்னா, ஓங்காரத்தினுடைய உள்பொருள் அவன், அவன் தான் பிரணவத்தை விளக்குனான். ஓம் என்ற சிறுமுட்டை உள்வீடு அவன் வீடு. அப்பா, ஓம் என்ற சிறுமுட்டை உள்வீடு அவன் வீடு, உன் வீடும் அந்த இடமே. ஆஹா, ஓசைக்கு மணியுண்டு பூசைக்கு மனமுண்டு உன் வாழ்வு கந்தன் வசமே, நாம் என்ற அகங்காரம் நமதென்ற எக்காலம் நடவாது வேலனிடமே, நடக்கட்டும் பார்ப்போம் என்று இருக்கட்டும் உன் உள்ளம் நலம் யாவும் வீடு வருமே. அது முருக வழிபாட்டுடைய கோட்பாட்டையும் அந்த தலத்தில் அவர் பாடியிருப்பார். அருமை, இது ஒரு அருமையான செய்தி இல்லை முத்தையா, நம்ம கூட பகிர்ந்து கொண்டது. சிங்கப்பூர், மலேசியா உள்ள அந்த தலங்களில் உள்ள முருகப்பெருமானை பற்றியெல்லாம் கவிஞர் பாடியிருக்கிறார் என்பது ஒரு அருமையான செய்தி. இது தமிழ் மரபில் ஒரு முக்கியமான சூத்திரம், எண் அலங்காரம், எண்களில் வரிசைப்படுத்தி இறைவனை பாடுவது. நீங்க எப்படி வாவேசுவை சொன்னீர்களோ எனக்கு எண் அலங்காரம்னா இளந்தேவன் ஞாபகம் வருது. சொல்லுங்க அந்த பாட்டு. அவர் இந்த மயிலாப்பூர்ல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு எண் அலங்காரத்தில் எழுதி பதிகம் எழுதியிருக்கிறார். ஒன்று இரண்டு மூன்றுன்னு சொல்ற போது, இப்ப மூணுன்னு வச்சுங்களேன், மூன்று தேவ தேவர்கள் மூன்று தேவி மாருடன் தோன்றுகின்ற போதிலும் தூய பிரம்மச்சாரியே அப்படிம்பார் ஆஞ்சநேயர். அந்த மாதிரி கவிஞருடைய இந்த பாட்டு, நீங்க பத்து விரல் போதாது பன்னிருகன் மைய எழுத, கவிஞர் இந்த உத்தியை கையாள்றார் இந்த பாட்டில். ஒரு எண்ணெய் இடையில் சொல்லாமல் முதலாவதாகவும் அடுத்து உள்ள என்ன சொன்னாவும் அதையும் சேர்த்து சொன்னது அர்த்தம். பத்தானவன் நெஞ்சில் பற்றானவன், பதினொன்னு சொல்லல, பன்னிருகை வேலவனை பெற்றானவன், அது பதினொன்னு அடக்கம் அதுக்குல்ல, ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் உருவான செந்தமிழில் மூன்றானவன் நன்றான வேதத்தில் நான்கானவன் நமசிவாய என ஐந்தானவன். அதுவும் கேபிஎஸ் குரல்ல கவியரசனுடைய அந்த எண்ணலங்கார பாடலை, அது சிவனுடைய அத்தனை தத்துவங்களையும் சாரமாக பிடிந்து தரக்கூடிய அந்த பாடலை. அது என்னன்னா, ஆணல்லன் பெண்ணல்லன் அழியும் அல்லன்னு திருமறை சொல்லுது. ஆணாகி பெண்ணாகி நின்றானவன் அவையொன்று தானென்று சொன்னானவன் அப்படின்னார். சிவ தத்துவம் என்றால் என்ன என்று நம்முடைய சிந்தையில் பதிய வேண்டும் என்றால், ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் பாடலை கேட்டாலே போதும், அத்தனை தத்துவங்களும் அதில் அடங்கியிருக்கும். அற்புதமான இலக்கிய பின்னணி இருக்கிறது இந்த பாட்டுக்கு. ஔவையாருடைய குரல், யோக குரல்ல நிலம் ஐந்து நீர் நான்கு, நீடு அங்கி மூன்று, அங்கின்னா அக்னி, நீடு அங்கி மூன்றே உலவை இரண்டு ஒன்று விண் அப்படின்னு, ஒரு ஒரு பூதத்தில் ஆகாயத்தில் நாலு, அடுத்து வாயுல மூன்று, அப்படி அடங்கி இருக்கிறது என்று ஔவையார் குறிப்பிடுகிறார். அது திருவாசகத்தில் போற்றி திருவகள் ரொம்ப அற்புதமாக, மாரிடை ஐந்தாய் பறந்தாய், மாரிடை ஐந்தாய் பறந்தாய் போற்றி, நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி, தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி, வெளியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி, வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி, வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி, அழிபவர் உள்ளத்து அமுதே போற்றின்னு போற்றி திருவகல்ல வருகிறது. திருமிழிசை ஆழ்வாரும்
பூநிலாய ஐந்துமாய், புனல் கண் நின்ற நான்குமாய், தீநிலாய மூன்றுமாய், சிறந்த கால் இரண்டுமாய், மீநிலாய தொன்றுமாகி வேறு வேறு தன்மையாய், நீநிலாய வண்ண நின்ன யார் நினைக்க வல்லறேங்கிறார். இது விநாயகரக வல்ல அவை பாரு. அஞ்சு கரமும் அங்குசபாசமும் நெஞ்சிற்குடி கொண்ட நீலமேனியும் நான்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்முதச்சுவடும் இரண்டு செவியும் இலகு பொன் முடியும் திரண்ட முப்புரி நூல் திகழொளிமாறு. அப்பா அருமை. அஞ்சிலிருந்து ஒண்ணுக்கு கொண்டு வந்து நிறுத்துவார். கண்ணினும் கரந்துளன் கம்பர், கண்ணினும் கரந்துளன் கண்டு காட்டுவார் உள் நிறைந்திடும் உணர்வு ஆகி உண்மையால் மண்ணினும் வானினும் மற்றை மூன்றினும் எண்ணினும் நெடியவன் ஒருவன் எண்ணிலான் எண்ணிலான் அப்படிங்கிறார். என்ன அழகா பிரகலாதனுடைய ஸ்துதியாக கம்பன் அதை வைக்கிறார். அதனால் இந்த கவிஞருடைய இந்த பாட்டில் எனக்கு தோணுதே இவ்வளோ, நீ அவ்வளோ இலக்கிய பின்னணி இருக்குமோ, அதாவது ஒரு பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக இருக்கக்கூடிய சிவமரபை மிக எளிய சொற்களில் ஒரு பாடலில் வடிக்க முடியுமானால் அது கவிஞர் கண்ணதாசனால் மட்டும்தான் முடியும். மோகன் லக்ஷ்மணனை அவரார் பார்த்தோ கத்தி ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் உருவான செந்தமிழில் மூன்றானவன் ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் உருவான செந்தமிழில் மூன்றானவன் நன்றான வேதத்தில் நான்கானவன் நமச்சிவாய என ஐந்தானவன் நன்றான வேதத்தில் நான்கானவன் நமச்சிவாய என ஐந்தானவன் இன்பச்சுவைகளுக்குள் ஆறானவன் இன்னிசை ஸ்வரங்களில் ஏழானவன். இன்பச்சுவைன்னும் போது கிருஷ்ணசீ ஸ்மரலி வந்து உட்கார்றார் பார். இன்பச்சுவைகளுக்குள் ஆறானவன் இன்னிசை ஸ்வரங்களில் ஏழானவன் சித்திக்கும் பொருள்களில் எட்டானவன் சித்திக்கும் பொருள்களில் எட்டானவன் தித்திக்கும் நவரச வித்தானவன் பத்தானவன் நெஞ்சில் பற்றானவன் பன்னிரு கைவேலவனை பெற்றானவன் முற்றானவன் மூல முதலானவன் முன்னைக்கும் பின்னைக்கும் நடுவானவன் நானான அப்படி சொன்னதே அக்கா சந்தோஷம் தனநான ஆணாகி பெண்ணாகி நின்றானவன் அவை ஒன்று தான் என்று சொன்னானவன் தான் பாதி உமை பாதி கொண்டானவன் சரிபாதி பெண்மைக்கு தந்தானவன் காற்றானவன் ஒளியானவன் நீரானவன் நெருப்பானவன் நேற்றாகி உன் நேற்றாகி இன்றாகி என்றைக்கும் நிலையான ஊற்றாகி நின்றானவன் எம் அன்பில் ஒளியாகி நின்றானவன். இதே கவிஞருடைய ஏழாவது தொகுதியிலே வரும். காற்றாக வானாக கனலாக புனலாக ஊற்றாக உருவாக ஒளியாக மழையாக நேற்றாக இன்றாக நாளைக்கும் நிலையாக ஏற்றாத தீபத்தும் எரிகின்ற ஜோதியவன் காற்றில் அணையாது கடுமழையில் நனையாது கூற்றும் நெருங்காது கொடுநோயும் அண்டாது கண்ணா என்றே அவனை கட்டி தழுவிவிட்டார் அப்படிங்கிறார். அவ்வளவு இப்ப நீங்க மேற்கொள் காட்டின ஏழாவது தொகுதி பாட்டு இருக்கே அது வந்து ஒரு அற்புதம். அந்த பாட்டு ஏன் அதை நான் அற்புதம்னு சொல்றேன்னா, இப்ப சிவன்ல இருந்து நீங்க திருமாலுக்கு போயிருக்கீங்க இந்த பாட்டுல, வைணவ தத்துவத்தில் திருமாலை ஐந்து விதமா அனுபவிப்பாங்க. இதை ரொம்ப தத்துவம்லாம் பேசல, பயந்துடாதீங்க. மேல மூல பரம்பொருளாக இருக்கக்கூடியது மூலம் ஆச்சுங்களா, பரநிலைன்னு பேர் அதுக்கு. ஸ்ரீதேவி பூதேவி சேர்ந்து இருப்பது வியூக நிலை. அப்புறம் ஆலயங்களில் எழுந்தருளி இருக்கக்கூடிய தோற்றம் அர்ச்சை நிலை, அர்ச்சனைக்குரிய நிலை. பத்து அவதாரங்களாக வந்தார், அவதார நிலை. ஐந்தாவது அந்தர்யாமி நிலை, எல்லாத்துலேயும் பார்க்கறது. ஒரு நிமிஷம் முத்தியா ஞாபகம் வச்சிருப்பாரு, இல்லை இருந்தாலும் உங்கள் சார்பில் கேட்டுக்கிறேன்.
நீங்கள் இந்த கவிஞருடைய புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களில் ஒரு சரணத்தை வந்து இந்த தத்துவத்துக்கு பொருத்தி சொல்றீங்க. இந்த பாட்டு தான், அதாவது இந்த பரநிலை, வியூக நிலை, அர்ச்சநிலை, அவதார நிலை, அந்தர்யாமி நிலை, இந்த ஐந்து வந்து வைஷ்ணவத்தில் விரிவாக பேசப்படுற சப்ஜெக்ட். இது போற போக்கில் சொல்லிட்டு போவார். இப்போ நீங்கள் சொன்ன பாட்டில் மூலம் திருமாலாய் முளைத்தெழுந்த பெருமாளாய், ஏழும் தனியரத்தில் இயங்குகிற ராமனுமாய், நாலு வடிவெடுத்த நந்தகோபன் மகன், நாலில் அந்த முதல் நாள் வந்துருச்சு. அப்புறம் அவன் அந்தர்யாமி, காற்றாக மழையாக ஊற்றாக உண்ணாக இல்லைன்னு சொல்லி அடுத்து ஒன்று சொல்லுவார். அந்தர்யாமின்னு என்ன தெரியுமா அர்த்தம், வெளியிலேருந்து உள்ள வரவன்ல, ஏற்கனவே உள்ள இருக்கிறவன். மாலே மணிவண்ணா வாரா என அழைத்தால் காலையிலே நம் வீட்டு கதவை திறக்கின்றான். நம் வீட்டு கதவை வெளியிலேருந்து திறக்கல, உள்ளிருந்து திறக்கிறான். அப்ப உள்ளே இருப்பவன் அவன் தான் அந்தர்யாமி. மலர் மிசை ஏகினான், அவனை போய் வெளியில தேடி சிவனவன் என் சிந்தையுள் நின்றான். அதனால் எப்படி சேருது பாருங்க, அது அவனை போய் வெளியில தேடிட்டு இருக்கோங்கிறது. அதுல இன்னொன்று, சிவபெருமானிடத்தில் சைவர்களுக்கே உரிய ஒரு செல்ல கோபம் கவிஞர்கிட்ட உண்டு. நீ எல்லாரையும் பாக்குற, என்னை எங்க பாக்குற, இது எல்லா நேரம் சொல்லுவார். அவர் அவர் என்ன சொல்றாரு, லிஸ்டே போடுறார். சிவபெருமானே நீ தில்லையில இருக்க, ஸ்ரீரங்கத்துல உன் மச்சான் இருக்கிறான், திருவானங்குடியில ஒரு ரெண்டாவது பையன் இருக்கான், தில்லையிலே நீ வாழ, திருப்பதியில் மால் வாழ, தென்மதுரை சொக்கன் வாழ, திருவாவி நன்குடியில் ஒரு பாவி வாழ, முருகன் அவன் திருவாட்டி குன்றம் வாழ, எல்லையிலே குமரி அவள் ஏகாந்தமாய் வாழ, எழில் காஞ்சி ஒருவன் வாழ, இடுவயிறு பெரிதாகி அரசமரம் தனை தேடி இலங்கு கணபதியும் வாழ. எல்லாம் அங்கங்க இருக்கீங்களா, நான் எங்க தெரியுமா இருக்கேன், தொல்லையிலே நான் வாழ, தொடர்கதை போல் துயர் வாழ, வந்த விதி என்ன விதியோ, தோடுடைய செவியோடு மாடுடைய சிவனாரும் தொடர்பான நடராஜனே. இதே ஒரு நடராஜனே என்று முடிப்பதால் இது வில்பூட்டு பொருள் கோல் என்கிற இலக்கணத்தில் அடங்கும் இந்த பாட்டு. இவ்வளவு சிறப்பு இந்த கவிதைக்குள்ள இருக்கு. கவிஞர் உங்களை பார்க்காத போயிட்டார் ஐயா, அவர் புண்ணியம் பண்ணவர். நம்ம அடுத்து பார்ப்பது, ஆமாம், இதுவும் சிவபெருமானை பற்றிய பாட்டு தான். இந்த பாட்டை இன்றைக்கு சிந்திப்பதில் ஒரு பொருத்தம் இருக்குது. என்னுடைய குருநாதர் ஈஷா யோக மையத்தில் சத்குரு அவர்கள் தியானலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி இன்னையோடு 20 ஆண்டுகள் நிறைவு பெறுகின்றன. அவர் வந்து தியானலிங்கம்னா என்னன்னு சொன்னார், அதில் இருக்கிற 7 சக்கரங்களும் முழு வீச்சில் தூண்டப்படுகிற போது சிவம் நிகழ்கிறது அப்படிங்கிறார். வெந்தி சக்கராதாரனின் ஃபுல்லஸ்ட் பொட்டன்ஷியல் சிவா ஹேப்பன்ஸ். இந்த 7 சக்கரங்களின் சக்தி நிலை முழுமையாக தூண்டப்பட்டால் சிவம் நிகழும். இந்த ஒருவரையும் ஞாபகத்துக்குங்க, சக்தி நிலை முழுமையாக தூண்டப்பட்டால் சிவம் நிகழும். இந்த பாட்டினுடைய முதல் சரணமே அதுதான். பக்தி பெருக்கினிலே ஊன் உருக, அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருக, சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருக, என் சந்ததியே உந்தனுக்கு அடிபணிய, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே என்கிற சுந்தரமூர்த்தி நாயனாருடைய மனசாட்சியாக நின்று கவியரசர் எழுதிய ஒரு அற்புதமான பாட்டு. அப்படி ஒரு விண்ணப்பம் முத்தையா, சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருகன்னு நீங்க சொல்லும் போது அப்படி அந்த தவளே இவள் இந்த அபிராமி வந்து அதை பாட்டி சேர்த்து சொன்னீங்கன்னா என்ன பண்ற. ஆமா, அதாவது அவள் வந்து சர்வ வியாபினியவர், தவளே இவள் எங்கள் சங்கரனார் மனை மங்களமாம். அபிராமி பட்டு சொல்றார், எங்கள் சங்கரனார் மனைவி மட்டும் மனை மங்களம், மங்களம் என்ப மனைமாட்சி இல்லையா, தவளே இவள் தவத்தின் வடிவமான இவள் எங்கள் சங்கரனார் மனை மங்களமாம், அவளே அவர்தமக்கு அன்னையும் ஆயினள், ஆகையினால் இவளே யாவர்க்கும் மேலை இறைவியுமாம், துவளேன் இனி ஒரு தெய்வம் உண்டாக மெய் தொண்டு செய்தே என்று. அற்புதம். இந்த பாட்டை வந்து நான் இன்னொரு பாட்டையும் சேர்த்து பாடலான் இருக்கேன், சேர்த்து பகிர்ந்து கொள்ளலான் இருக்கேன். பாடலான்னு சொல்லக்கூடாது, பெரிய வார்த்தை. நான் இங்கே இருக்கக்கூடிய கண்ணதாசன் ரசிகர்களுக்கு மிகவும் பொருத்தமாக இருக்கும். ஒரே தயாரிப்பாளர் ஏபி நாகராஜன், ஒரே இசையமைப்பாளர் கேவி மகாதேவன், ஒரே பாடலாசிரியர் கவிஞர் கண்ணதாசன், ஒரே பாடகர் டிஎம்எஸ்,
ஒரே நடிகர் நடிகர் தலகம் சிவாஜி கணேசன் இவங்கெல்லாம் சேர்ந்து திருவருட்செல்வர் படத்துலையும் திருமால் பெருமையிலையும் பங்கு கொண்டிருக்கிறார்கள். அதில் இந்த சுவாரஸ்யம் என்னென்னா, திருமால் பெருமையில் சொல்லக்கூடிய ஒரு பாட்டும் திருவருட்செல்வரில் இப்போ முத்தையா குறிப்பிட்ட பாட்டும் கிட்டத்தட்ட ஒரே ராகத்தில் ஒரே விதமாக அமைந்திருப்பது தான் இதனுடைய சிறப்பு. பார்ப்போமா. பச்சை நிறம் அவன் திருமேனி, பவள நிறம் அவன் செவ்விதழே, மஞ்சள் முகம் அவன் தேவி முகம், வெள்ளை நிறம் அவன் திருவுள். அப்படியே பச்சைமா மலைபோல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் வருது பாருங்க. பச்சை நிறம் அவன் திருமேனி, பவள நிறம் அவன் செவ்விதழே, மஞ்சள் முகம் அவன் தேவி முகம், வெள்ளை நிறம் அவன் திருவுள்ளம். என்ன பாட்டு? மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன், பக்தி பெருக்கில் எந்த ஊனுருக, அந்த பரவசத்தில் உள்ளே உயிருருக, பக்தி பெருக்கில் எந்த ஊனுருக, அந்த பரவசத்தில் உள்ளே உயிருருக, சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருக, சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருக, எந்த சந்ததியே உந்தனுக்கு அடிப்பணிய இறைவா, சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, பக்தி உள்ளம் பத்திரமா இருக்காங்க, பக்தி உள்ளம் என்னும் மலர் தொடுத்து பாசம் இன்னும் சிறு நூலெடுத்து, பக்தி உள்ளம் என்னும் மலர் தொடுத்து பாசம் இன்னும் சிறு நூலெடுத்து, சத்தியம் என்னும் சரம் தொடுத்து நான் சாற்றுகின்றேன் உந்தன் திருவடிக்கு, மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன், கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோவில் கதவை திறந்தழைத்த திருவருளே, கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோவில் கதவை திறந்தழைத்த திருவருளே, வெண்ணெய் நல்லூர் உறையும் அருட்கடலே, வெண்ணெய் நல்லூர் உறையும் அருட்கடலே, வந்து என்ன என்றும் ஆளுகின்ற பரம்பொருளே இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. எப்படி முடியுது பாருங்க. நானிலம் நாரணன் விளையாட்டு, நாயகன் பெயரில் திருப்பாட்டு. அற்புதங்க கவிஞருடைய அந்த மனவுக. நானிலம் நாரணன் விளையாட்டு, நாயகன் பெயரில் திருப்பாட்டு, ஆயர் குல பிள்ளை விளையாட்டு, இந்த அடியவர்க்கென்றும் அருள் கூட்டு, மலர்களிலே பல நிறம் கண்டேன், சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. சைவ வைணவ இணைப்பை செய்து வைத்த இசைக்கவிக்கு நம்முடைய நன்றி. அதனால் இந்த இரண்டு பாடல்களையும் நாம் ஒன்றாகவே நம்ம பார்த்துட்டோம். இன்னைக்கு நம்ம பார்ப்பதில் அடுத்த பாட்டு, இறைவனை பார்த்து பக்தியோடு பாடிய பக்தர்கள் குரலாக ஒலித்த பாடல்களும் உண்டு. ஆனால் இறைவன்கிட்ட ஒரு பேரனின் காதை திருகும் ஒரு பாட்டியின் குரலாக ஒலித்த பாட்டுன்னு உண்டு. திருவிளையாடல் படத்தில் பழம்னியப்பா, ஞான பழம்னியப்பா, அதில் வந்து
ஒரு பாட்டி பேரனை மிரட்டுற மாதிரி இருக்கும். ஆறுவது சினம், கூறுவது தமிழ், அறியாத சிறுவனா நீ, மாறுவது மனம், சேருவது இனம், தெரியாத முருகனா நீ அப்படின்னு அந்த உரிமை அப்படி வரும். இன்னொன்று, அந்த பழம் இல்லைனது எனக்கு இந்த கைலாயத்தில் எந்த உரிமையும் இல்லைன்னு கோச்சிட்டு போறார் முருகன். உனக்கு என்ன இல்லை, இங்க எல்லாம் உண்டு. இதுதான் ஒரு பாட்டி சொல்லுவா, சொல்லாரு பாருங்க, ஊருண்டு பேருண்டு உறவுண்டு சுகமுண்டு உற்றார் பெற்றாரும் உண்டு, நீருண்ட மேகங்கள் நின்றாடும் கையிலையில் நீவாழ இடமும் உண்டு, தாயுண்டு மனமுண்டு அன்புள்ள தந்தைக்கு தாழாத பாசம் உண்டு, உன் தத்துவம் தவறென்று சொல்லவும் அவ்வையின் தமிழுக்கு உரிமை உண்டு அப்படின்னு முடிச்சார். ஆக ஒரு பேரனிடத்தில் பேசுகிற பாட்டியை போல அவ்வையை முருகனிடத்தில் பேச விட்டு ஒரு அற்புதமான பாடல் இந்த பாடல். இதுக்கும் ஒரு அருமையான இலக்கிய பின்னணி இருக்கு. இந்த கந்தகோட்டத்தில் வள்ளலார் பாடிய பாட்டு, நீருண்டு பொழிகின்ற காருண்டு விளைகின்ற நிலனுண்டு பலனும் உண்டு, நிதியுண்டு துதியுண்டு மதியுண்டு கதிகொண்ட நெறியுண்டு நிலையும் உண்டு, ஊருண்டு பேருண்டு மணியுண்டு பணியுண்டு உடையுண்டு கொடையும் உண்டு, உண்டுண்டு மகிழ, ரெண்டு வாட்டி போட்டாங்க, உண்டுண்டு மகிழவே உணவுண்டு சாந்தம் ஒரு முளமுண்டு வளமும் உண்டு, தேருண்டு கரியுண்டு பரியுண்டு மற்றுள்ள செல்வங்கள் யாவும் உண்டு, தேனுண்டு வண்டூறு கடம்பணியும் நின்பத தியானம் உண்டாயின் அரசே, தாருண்ட சென்னையில் கந்தகோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேளே, தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முக தெய்வமணி என்று அந்த பாடல் இதுக்கு ஒரு அருமையான பின்னணியாக அமைந்திருக்கு. இதுல இன்னொன்னு, பிள்ளை பெருமாள் ஐயங்கார் பாட்டு உண்டு சொல்லுங்க. அவர் சொல்றாரு, உனக்கு என்னடா குறை, இப்ப பொதுவா சொல்ல ஒருத்தன் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குற ஒருத்தன் இருக்கான்னா அவன் என்னன்னு ஒரு சோம்பேறி தான் நம்ம மனசுல மனசு தோணும். என்ன சொல்றாரு, நான் உண்டு நீ உண்டு, உனக்கு நாக்கு இருக்கு கொடுத்துருக்கான் கடவுள், நீ இருக்க, நான் உண்டு நீ உண்டு, நாளும் பரிந்தோத பா உண்டு நெஞ்சே பயம் உண்டோ, பூ உண்டு வண்டுறங்கும் சோலை மதில் அரங்கத்தே ஸ்ரீரங்கம், உலகை உண்டு உறங்குவான் ஒருவன் உண்டு. உலகத்தை சாப்பிட்டுட்டு ஒருத்தாங்க படுத்திருக்கான், அவன் இருக்கிற போது உனக்கு என்ன கவலை அப்படின்னு. இந்த நீங்க சொன்ன அந்த ரெண்டு உண்டு அதை மறந்து போறதுக்குள்ள சொல்லிடுறேன். அவர் என்ன பண்றார், கவிஞர் வந்து இதை தன்னுடைய கவிதையில் கையில் எடுக்கிறார். அதுவும் இந்த ஏழாவது தொகுதியில், ஒரு காலத்தில் ஒரு குறுகிய காலம் கடவுள் இல்லை இல்லைன்னு சொன்ன அந்த வாயால அவர் உண்டு உண்டு சொல்றார். யாருன்னா கிருஷ்ணகாந்தனை சொல்றார். அவர் ரொம்ப அருமையான பாட்டு அந்த பாட்டு. அவர் சொல்றாரு, நான் நீ இல்லைன்னு நான் ஊர் பூரா பேசிகிட்டு இருந்தேன், ஆனால் நீ எனக்கு எப்போவுமே என் கூட இருக்கிற அப்படின்னு ஒரு பாட்டில் சொல்கிறார். பகை வந்த வேளையில் சக்கரம் சங்குடும் படைகொள்ளும் வீரம் உண்டு, நோய் வந்த காலத்தே பாய் கொண்ட போது தலைமாட்டில் நீ உண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீண்ட பாட்டு, ஒரு அருமையான பாட்டு அவரில் வைக்கிறார். கண்ணொன்றில் கனலாய் வந்தாய், நெற்றி கண்ணொன்றில் கனலாய் வந்தாய், ஆறு கமலத்தில் உருவாய் நின்றாய், கார்த்திகை பெண் பால் உண்டாய், திரு கார்த்திகை பெண் பால் உண்டாய், உலகன்னை அணைப்பாலே திருமே நீ ஒரு சேர்ந்த தமிழ் ஞான பழம் நீ அப்பா, ஊருண்டு பேருண்டு உறவுண்டு சுகமுண்டு உற்றார் பெற்றாரும் உண்டு, நீருண்ட மேகங்கள் நின்றாடும் கையிலையில் நீ வாழ இடமும் உண்டு, தாயுண்டு மனமுண்டு, தாயுண்டு மனமுண்டு அன்புள்ள தந்தைக்கு தாழாத பாசம் உண்டு, தத்துவம் தவறென்று சொல்லவும் அவ்வை தமிழுக்கு உரிமை உண்டு. இதான் நான் கவிஞர் பாட்டில் சொன்னேன், நோயுற்ற வேளையில் சிக்கன பிடிக்க உன் நூபுற கால்கள் உண்டு, நூபுற கால்கள் உண்டு,
நொடிக்கின்ற வேளையில் பிடியள்ளி போட நோகாத கைகள் உண்டு. வாய்கட்ட வேளையில் சுவையான வார்த்தையில் வழிகாட்ட கீதை உண்டு. வஞ்சத்து இறங்கினால் நெஞ்சத்து இருந்து என்னை மன்னிக்கும் பான்மை உண்டு. பாய்கொண்ட வேளையில் தலைமாட்டிலே நின்று பணி செய்யும் தன்மை உண்டு. பகை வந்த வேளையில் சக்கரம் சங்குடும் படை கொள்ளும் வீரம் உண்டு. அடுத்து நொச்சர் பாருங்க, நாய்பட்ட பாடுனான் பட்ட பின்னால் உன்னை நாடினேன் தூயநாதா, நன்றி உள மானிடரை என்றும் மறவாத குரு நாயகா கிருஷ்ணகாந்தான். நன்றி உள மாதரை என்றும் மறவாத குருநாயகா கிருஷ்ணகாந்த். அதுதான் நம்ம என்னவா இருக்கணும், நன்றியோடு இருக்கணும். நம்முடைய வாழ்க்கையினுடைய எந்த தருணத்திலும் நாம் கடவுள் முன் நின்று இரு கரங்களையும் கூப்பி கண்கள் பனித்து நன்றி சொல்வதற்கு 400 காரணங்களாவது இருக்கும். அதை நம்ம மனசில் எப்பவும் ஞாபகம் வச்சுக்கணும். அப்படி கொஞ்சம் கீழே பார்த்தா உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடுங்கிறார். எத்தனை பேர் நம்மளை நல்லா தானே வச்சுருக்கான் ஆண்டவன் இல்லையா? இதை பற்றி நமக்கு பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு, எதை ஒடுத்திக்கலான்ட்டு ஒரு சாய்ஸ். நமக்கு ப்ராப்ளம் சாய்ஸ் தான். லட்சக்கணக்கான பேருக்கு அவங்க ப்ராப்ளமில் சாய்ஸ் இல்லை. அதனால் நன்றியுள்ள மாதரை என்றும் மறவாத குரு நாயகா கிருஷ்ணகாந்தா என்ற வாழ்க்கையை நம்ம எப்போ ஞாபகம் வச்சுக்கோம். இப்போ இது ரொம்ப ஆன்மீக தத்துவமாக போயிட்டோம். ஆனால் நடப்பு சூழ்நிலையே அவர் ஒரு பக்தி பாட்டில் வச்சது உண்டு. அவர் காங்கிரஸ் பேர் இயக்கத்தில் கவிஞர் ரொம்ப ஆதரவாக இருந்தபோது ஒரு காலகட்டத்தில் காமராஜர் தேர்தலில் தோற்று போகிறார். இது அவர் கோவத்தில் நிறைய பாட்டு எழுதியிருக்கார். அவர் இதில் மனவாசத்தில் எழுதுகிறார், அந்த ஊரையே அறம்பாடி அரிச்சிடலாமான்னு தோணுச்சு எனக்கு, என்ன கோவம் இருந்திருக்கு. அவர் என்ன எழுதுகிறாரு, ஒரு ஒரு பக்தி பாட்டு, அம்பிகையே ஈஸ்வரியே ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காளின்னு ஒரு பாட்டு. அதை சொல்கிறாரு, சிவகாமி உமையவளே முத்துமாரி உன் செல்வனுக்கு காலம் உண்டு முத்துமாரிங்கிறார். காமராஜருடைய தாயார் பெயர் சிவகாமிங்கிறதுனால சிவகாமி உமையவளே முத்துமாரி உன் செல்வனுக்கு காலம் உண்டு முத்துமாரி அவன் மீண்டும் கோட்டையில் ஏறுவான் அப்படின்னு ஒரு மங்கள வாழ்த்தாக அமைந்த பாட்டு இந்த பாட்டு. அருமையான பாட்டு. பட்டிக்காடா பட்டணமா பாட்டு, MS விஸ்வநாதன் அவருடைய இசையமைப்பு. அந்த படம் வந்தபோது ஐயோ, அந்த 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 காலகட்டத்தில் என்னுடைய சம வயதை சேர்ந்தவர்கள் நாங்கள் அந்த பாட்டுக்கு அடித்த கூத்து இன்னும் மறக்கவே முடியாது. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, ஓங்காரியே வேப்பிலைக்காரி ஒரு உடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, வேலையிலே மனசு வச்சோம் முத்துமாரி, இப்போ வெற்றி கொடி நாட்டுகிறோம் முத்துமாரி. ஆலமரம் போலிருக்கும் எங்கள் கூட்டம் எம்மை ஆதரிச்சு வாழ்த்துதடி முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. அக்கா தன்னன்னர தனனன்னா தனன தனனனா தனன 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 ஏழைகளை ஏச்சதில்லே முத்துமாரி, நாங்க ஏமாத்தி பொழைச்சதில்லே முத்துமாரி, வாழ விட்டு வாழுகிறோம் முத்துமாரி, இனி வருங்காலம் எங்களுக்கே முத்துமாரி. சிவகாமி உமையவளே முத்துமாரி உம் செல்வனுக்கும் காலம் உண்டு முத்துமாரி, மகராஜன் வாழ்கவென்று முத்துமா மகராஜன் வாழ்கவென்று வாழ்த்து கூறி இந்த மக்கள் எல்லாம் போற்ற வேணும் கோட்டையேறி. அம்பிகை ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, ஓங்காரியே வேப்பிலக்காரி ஒரு உடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி. அம்பிகையே
ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. இதில் வந்து கவிஞர் நாம் அனைமா போன பதிவில் அதை நினைவு கூர்ந்து நினைக்கிறேன், திரையுலகத்தில் ரொம்ப பெருசாக வருவதற்கு முன்பாக சம்பூர்ண ராமாயணம்னு ஒரு ஹிந்தி படத்தை கவிஞர் பார்க்குறார். அதில் ஒரு காட்சி, வனவாசம் முடிந்து அக்னி பிரவேசம் முடிந்து ஊருக்குள்ளே வந்ததுக்கு பிறகு யாரோ சொன்னதற்காக மறுபடியும் சீதையை காட்டில் விட்டுவிட்டு வர சொல்லி ராமன் இலக்குவனிடத்தில் ஆணையிடுகிறான். அப்போ லக்ஷ்மணன் வந்து ராமன் கிட்ட வாதிடுகிறான், என்னென்னா இதே தான் வேலையா, அன்னைக்கு எத்தனை வருஷம்தான் அவன் காட்டில் இருப்பான், இல்லை நான் சொல்கிறேன் போய் விட்டுட்டு வா அப்படின்னு. சரி, காட்டில் விட்டுட்டு திரும்பி வந்து அண்ணனுக்கு தகவல் சொல்லலான்னு தேடினா அந்த புறத்தில் உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறான் ராமன். இலக்குவனுக்கு சிரிப்பு வருது, என்னென்னா நீ தானே விட்டுட்டு வர சொன்னால் நீ உட்காந்து அழுதுட்டு இருக்கிய என்ன போது அந்த ராமன் நான் அந்த படத்தில் சொல்கிறானா, காட்டில் விட்டு விட்டு வர சொன்னவன் ராஜாராமன், அழுது கொண்டிருப்பவன் சீதாராமன் அப்படின்னு சொன்னான். இந்த காட்சியை நாம் பார்த்தா கை தட்டிட்டு போயிடுவான். இப்படி நல்லா மகிழ்ச்சியாக கவிஞருக்கு அது ஒரு பொறியை ஏற்படுத்துகிறது. அப்போ ராமன் தசரதராமன் கோசலராமன்னா சாதாரண பேர் இல்லை, அதுக்கு ஒரு பொருள் இருக்குது. அப்போ எழுதின பாட்டு தான் ராமன் எத்தனை ராமனடி, அவன் நல்லவர் வணங்கும் தேவனடி, தாயே தன் தெய்வம் என்ற கோசல ராமன், தந்தை மீது பாசம் கொண்ட தசரத ராமன், வீரம் என்று வில்லை என்றும் கோதண்ட ராமன், வெற்றி என்று போர் முடிக்கும் ஸ்ரீஜய ராமன், காதலுக்கு தெய்வம் வந்த சீதாராமன், கல்யாண கோலம் கொண்ட கல்யாண ராமன்லாம் சொல்லிட்டு, வம்சத்துக்கு ஒருவன் ரகுராமன், மதங்களை இணைப்பவன் சிவராமன், மூர்த்திக்கு ஒருவன் ஸ்ரீராமன், முடிவில்லாதவன் அனந்தராமன் என்று இந்த ராம தத்துவத்தையே கவிஞர் பெய்து படைத்த பாட்டு இந்த பாட்டு. அருமையான கம்பனை பற்றி கவிஞர் நிறைய எழுதியிருந்தாலும் அவருக்கு வந்து ஒரு தீர்மானமான எண்ணம் என்னன்னா, சொல்லு, ஒரு காலத்தில் அவர் வந்து கம்பனுக்கு கணக்கு பிள்ளையா இருந்தேன்னு நினைக்கிறார். அவர் அக்காலம் அன்னாளில் அழகுவெண்ணை நல்லூரில் கம்பனது வீட்டில் கணக்கெழுதி வாழ்ந்தேனோம். நம்புகிறேன் அப்படி, நம்புகிறேன் அப்படித்தான். நான் சொல்றாரு, கண்ணன் கொடுத்த கை முதல்கள் ஓரளவு, கம்பன் கணிந்தளித்த கவிப்பிச்சை பெயர் ஓரளவுங்கிறார். அவரை பாட வைத்தவன் கம்பன். தம்பிக்கு கொஞ்சம் தந்து வைத்தான்ங்கிற, கம்பனுடைய தம்பி என்று தன்னை கருதியிருக்கு, தம்பிக்கு கொஞ்சம் தந்து வைத்தான் அப்படிங்கிற. தந்தை எனக்கு தந்ததெல்லாம் புத்திமதி, கம்பன் எனக்கு கருணை செய்தான் இந்த மதிங்கிற. தாயார் எனக்கு தந்ததெல்லாம் அன்பு மொழி, தாயான கம்பன் தந்ததுதான் இந்த மொழிங்கிறார். அருமையார். ராமன் எத்தனை ராமனடி, ராமன் எத்தனை ராமனடி, அவன் நல்லவர் வணங்கும் தேவனடி, தேவன் ராமன் எத்தனை ராமனடி, கல்யாண கோலம் கொண்ட கல்யாண ராமன், காதலுக்கு தெய்வம் வந்த சீதாராமன், அரசாள வந்த மன்னன் ராஜாராமன், அலங்கார ரூபம் வந்த சுந்தர ராமன், ராமன் எத்தனை ராமனடி, தாயே என் தெய்வம் என்ற கோசல ராமன், தந்தை மீது பாசம் கொண்ட தசரத ராமன், வீரம் என்னும் வில்லை ஏந்தும் கோதண்ட ராமன், வெற்றி என்னும் போர் முடிக்கும் ஸ்ரீஜயராமன், ராமன் எத்தனை ராமனடி, வம்சத்துக்கொருவன் ரகுராமன், மதங்களை இணைப்பவன் சிவராமன், மூர்த்திக்கு ஒருவன் ஸ்ரீராமன், முடிவில்லாதவன் அனந்தராமன், ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம், நம்பிய பேருக்கு ஏது பயம், ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம், ராமனின் கைகளில் நான பயம், ராம் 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 ராம்.
ராம் ராம் ராம். மூணு சரணத்தில் எத்தனை ராமனை கொண்டு வராது, அதுவும் அந்த பொருத்தமாக அந்த மொத்த கதையும் நினைவுபடுத்தக்கூடிய எளிய சொற்களில் எடுத்துக்கொண்டு வராது, தான் அவருடைய சிறப்பு. நாதர்முடியும் இது திருவள்ளுவர் படத்தில் சுந்தரருடைய நிலையிலிருந்து அவர் எழுதின பாட்டை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அப்பூதியடிகளினுடைய பிள்ளை பெரிய திருநாவுக்கரசை அறவு தீண்டுகிறது. அப்போ நாவுக்கரசர் பதிகம் பாடி அந்த பிள்ளையை உயிர்ப்பித்தார் என்பது வரலாறு. இதில் ஒரு இணைச்செய்தி, ரொம்ப முக்கியமான செய்தி நான் சொல்லிடுறேன். சொல்லு. உங்களுக்கு நேரம் ஆனாலும் பரவாயில்ல. பரவாயில்ல, எனக்கு ஒரு நேரம் நான் உங்களை போட்டு கொடுக்கணும்ல. தாராளமாக. சரி. அதாவது அந்த திருநாவுக்கரச சாமி பதிகத்தில் பார்த்தீங்கன்னா, அங்கே போய் எண்ணலங்காரம் பாடுவார். அந்த குழந்தை வந்து விஷத்தில் செத்து கிடக்கும். ஒன்று குலாம், இரண்டு குலாம், மூன்று குலாம், நான்கு குலாம், ஐந்து குலாம்னு பாடுவார். வரிக்கு ஒன்று குலாம், ஒன்று குலாம், ஒன்று நாலு, ரெண்டு குலாம், ரெண்டு குலாம், நாலு, இப்படி வரும். இது என்னன்னு பல பேருக்கு புரியல. ஒரு பெரிய அறிஞர் மகாவித்வான் கோபாலையர்னு கோபாலையர் இருந்தாங்க. அவர் தான் சொன்னார், சமண மதத்தில் விஷத்தை இறக்குவதற்கான மந்திரம் லாம் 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 லாம்னு உரு போட்டால் விஷம் இறங்குமா, அதை இவர் சிவநாமமாக மாற்றி பாடுகிறார். அதான் தேவாரத்தில் ஒன்று குலாம், ரெண்டு குலாம், மூன்று குலாம், நான்கு குலாம்னு வருது அப்படின்னு அவர் ஒரு முறத்தில் சொன்னார். இந்த தகவல் எனக்கு இவர் தான் சொன்னார், நம்முடைய வைத்தியலிங்கன் ஐயா. ஆமாம். இதை எடுத்து சொல்லி அதுதான் அவர் அந்த சமண மதத்தில் திருநாவுக்கரசர் இருக்கும் பொழுது கற்றுக்கொண்ட அந்த மந்திரத்தை இப்போ நமச்சிவாயனுடைய விபூதியை வச்சு திருநீற்றை வைத்து மாற்றி அவர் பாடுகிறார் அப்படின்ட்டு. ஒன்று கொலாம் அவர் சிந்தை உயர்வரை, ஒன்று கொலாம் உயரும் மதிசூடுவர், ஒன்று கொலாம் இடுவெண் தலை கையது, ஒன்று கொலாம் அவர் ஊர்வது தானே அப்படின்னு போகும் அந்த பதிகள். அதனுடைய சூழலுக்கு கவிஞர் எழுதுகிற பாட்டு, இது மக்களுக்கு நேரடியாக அந்த காட்சி புரியணுங்கிறதுக்காக, நாதர்முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, உன்னை நல்லதென்று சொன்னவர் யார் சொல்லு பாம்பே, ஆதிசிவன் தலையம் வந்த ஆணவமா, அவன் அங்கமெல்லாம் விளையாடும் தைரியமா, அதுதான் சொல்றாரு. ஊர் கொடுத்த பால் குடித்து உயிர் வளர்த்தாய், பால் உண்ட சுவை மாறு முன்னே நன்றி மறந்தாய், வஞ்சமற்ற தொண்டருக்கே வஞ்சனை செய்தாய், அவர் பிஞ்சு மகன் நெஞ்சினிலே நஞ்சு கொடுத்தாய், பெயருக்கு தகுந்தாற்போல் மாறிவிடு, எங்கள் பிள்ளையை மறுபடியும் வாழவிடு என்று ஒரு உணர்ச்சிமயமான பாடலை கவியரசர் அந்த சூழலுக்கு எழுதி கொடுத்தார். ஆதிசிவன் தலையமர்ந்த ஆணவமா, அவன் அங்கமெல்லாம் விளையாடும் தைரியமா, அவன் அங்கமெல்லாம் விளையாடும் தைரியமா, நாதர்முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே, ஊர் கொடுத்த பால் குடித்து உயிர் வளர்த்தாய், பால் உண்ட சுவை மாறும் முன்னே நன்றி மறந்தாய், வஞ்சமற்ற தொண்டருக்கே வஞ்சனை செய்தாய், அவர் பிஞ்சு மகன் நெஞ்சினுக்கே நஞ்சு கொடுத்தாய், பெயருக்கு தகுந்தாற்போல் மாறிவிடு, எங்கள் பிள்ளையை மறுபடியும் வாழவிடு, பெயருக்கு தகுந்தாற்போல் மாறிவிடு, எங்கள் பிள்ளையை மறுபடியும் வாழவிடு, நெஞ்சம் மாறிவிடு பிள்ளையை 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 வாழவிடு. ஏழு முறை வந்திருக்கு இந்த நெஞ்சம் மாறிவிடு பிள்ளையை வாழவிடும். ஒரு பெரியவர் சொல்கிறாரு, விஷம் இறக்கும்போது எல்லா சக்கரத்துலேருந்தும் இறக்கணும், ஏழு சக்கரம் இருக்குல்ல மொத்தம், அதிலெல்லாம் ஒன்று ஒன்றா இறக்கணும் அப்படின்ட்டு அப்படி அமைஞ்சிருக்கு பாருங்க. இப்போ அப்படி நினச்சி மகாதேவனையா இசையமைச்சிருக்க மாட்டார். ஆனால் ஒரு நல்ல உள்ளங்கள்
உன்னால் ஒரு சத்தியத்தை சொல்லணும், தமிழில் சொல்லணும்னு ஒத்து வரும் பொழுது இப்பேற்பட்ட உண்மைகள் தானால தான் இதை எண்ணி உங்களுக்கு பாடி காமிச்சிடணும். சங்கம் அமர்ந்தோறு முத்தமிழ் பாடிய சங்கரன் மீதி நிலானை, சங்க புலவர்த்தம் நாவில் அடங்கிய செந்தமிழ் மீதி நிலானை, மஞ்சள் குங்கும மஞ்சள் நிறைந்த சங்கரி மீதி நிலானை, மாதொரு பாகம் சூடிய நாக பாம்பே உன்மேலானை, தேவன் மீதில்லானை அவன் திருவடி மீதில்லானை, திருமறை மீதில்லானை என் திருநாவின் மேலானை, பண்மேலானை சொல் மேலானை என் மேலானை உண்மேலானை. இதுல திருநாவுக்கரசரா தோன்றுவதற்காக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் காஞ்சிக்கு சென்று காஞ்சி மகா பெரியவர்களுடைய பாவனைகளை பார்த்து அதற்கேற்ப ஒப்பனைகளை அமைத்துக் கொண்டார் என்றும் சொல்லுவார். அவருக்கு அவர்தான் இன்ஸ்பிரேஷன் இந்த வேடத்துக்கு அப்படின்னு. அது மட்டும் காஞ்சி பெரியவரா இல்லாமல் இருந்தா நான் மாற்றி சொல்லியிருக்கக்கூடும். ஆமாம், ஏன்னா இப்போ அந்த படத்தை காஞ்சி பெரியவருடைய அந்த படத்தை முழுக்க முழுக்க அந்த தாடியோடு இருக்கக்கூடிய அந்த முதிர்ந்த வயதில் இருக்கக்கூடிய அந்த படத்தை பார்க்கும் பொழுது அப்படியே நமக்கு அந்த திருவுருச்செல்வருடைய காட்சி, நமக்கு திருநாவுக்கரசருடைய காட்சி வருகிறது. அதுபோல இப்போதைக்கு இன்னும் இரண்டு பாடல்களா? சரி, அதையும் அறிவிச்சிடணும். அபிராமி அந்தாதியில் கண் முன்பு நிலவு தோன்ற வேண்டும் என்று அம்பிகையை உபாசித்து அபிராமி பட்டர் பாடிக்கொண்டே வர 79வது பாடல் பாடுகிறார். விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதஞ்சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்க வழிகிடக்க பழிக்கே உடன்று மெம் பாவங்களை செய்து பாழ்நரக குழிக்கே அழுந்தும் கயவர்தம்மோடு என்ன கூட்டினியே அப்படின்னு பாடுற போதுதான் அம்பிகை தோன்றுகிறாள். தன் தாடகத்தை கழற்றி வானிலை வீச அது நிலவாக உடர்ந்தது என்பதை நாம் ஒரு 350 வருஷம் முன்னால் நடந்த ஒரு சம்பவம், செப்பேட்டு பதிவுகள்லாம் அதுக்கு இருக்கின்றன. அந்த காட்சிக்கு கவிஞர் பதவியை ஒரு பாடல் எழுதுகிறார். அது அபிராமி அந்தாதியே ஒரு தொகையராக வச்சு தொடங்கும். மணியே மணியின் ஒளியே நந்தாதியை தேர்ந்தெடுத்தாங்கன்னு உங்களுக்கு ஏதாவது குறிப்பு இருக்கா? மணியே மணி இல்லை, அது கொஞ்சம் ஒரு அம்பிகை வர்ணிக்கிற பாட்டுங்கிறதுனால எடுத்திருக்கலாம், வேற காரணம் இருக்குன்னு தெரியல. அப்போ அவர் சொல்றார், சொல்லடி அபிராமி வானில் சுடர் வருமோ எனக்கு இடர் வருமோ, நில்லடி முன்னாலே முழு நிலவினை காட்டு உன் கண்ணாலே. அந்த 101 பாட்டு அவர் பாடிய தாத்பரியம் ஒரு 4 வரி பல்லவியில் கவிஞர் வச்சிருவார். இன்னொன்று, கவிஞர்கிட்ட ஒரு பெரிய இயல்பு என்னன்னா பழைய இலக்கியங்கள் சில வரிகளை அப்படியே பயன்படுத்துவார். அது 300 வரிகளை பொன்னே போல் போற்றுதல். அது அதில் என்ன விளையாட்டுனா அது எங்க அவர் வரி அவங்க வரி முடியுது, எங்க இவர் வரி தொடங்குதுன்னு கண்டுபிடிக்க முடியாது. செங்கையில் இதுல குற்றால குரல் எடுத்து வைப்பாரு, செங்கையில் வந்து கலின் கலின் என்று சிலம்பு அந்த பாட்டு சொல்றப்போ திடீர்னு இவர் வந்துருவார், மலர் பங்கையமே உன்னை பாடிடும் பிள்ளைமும் நிலவு எழுந்தாட அப்படின்னு கவிஞர் வந்து அதுக்கு குற்றால குறவஞ்சிக்கு இணையாக ஒரு வரி அதில் அவர் பெய்து அந்த பாட்டை மேலெடுத்து செல்வார். அப்படி அருமையான பாட்டு இந்த பாட்டு. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் அணியணை அணிபுனைந்த மணியே, மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணிப்புனை மணிப்புனைந்த அணியே, அணியும் அணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே, பிணிக்கு மருந்தே அமரர் பெரும் விருந்தே, பணியே ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே, சொல்லடி அபிராமி வானில் சுடர் வருமோ எனக்கு இடர் வருமோ, பதில் சொல்லடி அபிராமி நில்லடி முன்னாலே முழு நிலவினை காட்டு உன் கண்ணாலே, சொல்லடி அபிராமி. அங்கே போயிடலாம். அப்புறம் வரல
வாராயோ ஒரு பதில் பாடமில்ல, வாராயோ வரல, பாட வரல. ஒரு பதில் கூறாயோ, நிலவென வாராயோ, அருள்மழை தாராயோ, வானம் இடிபடவும் பூமி பொடிபடவும் நடுவில் நின்றாடும் வடிவழகே, கொடிகளாட முடிகளாட குடிபட எழுந்தாட வரும் கலையழகே, பிள்ளை உள்ளம் துள்ளும் வண்ணம் பேரிகை கொட்டி வர மத்தளமும் சத்தமிட வாரா. என்ன ஒரு சந்தம், என்ன ஒரு மெட்டுக்கு எப்படி எதிர்க்காரு. செங்கையில் வண்டு கலிம் கலிம் என்று ஜெயம் ஜெயம் என்றாட, இடை சங்கதம் என்று சிலம்பு புலம்பொடு தண்டை கலந்தாட, இரு கொங்கை கொடும் பகை வென்றனம் என்று குழைந்து குழைந்தாட, மலர் பங்கயமே உனை பாடிய பிள்ளை முன் இழவு எழுந்தாட, விரைந்து வாராயோ எழுந்து வாராயோ கனிந்து வாராயோ. எப்படி நம்ம திருவருட்செல்வருக்கு சிவாஜி கணேசன் நினைத்தோமோ அது மாதிரி இந்த பாட்டுக்கு எஸ்வி சுப்பையா அபிராமிப்பட்டராகவே மாறி தன்னுடைய நடிப்பை இங்கே வெளிப்படுத்தி இருப்பார், அதையும் நாம நினைவு கூறுகிறோம். இன்றைக்கு இன்னொன்னு, இந்த ஊருக்கு பழி நேர்ந்தால் உனக்கன்றி எனக்கு இல்லை மாதிரி தான் இங்கேயும் வருதில்லை இந்த பாட்டிலையும் வந்து, இது என்ன காப்பாத்தலைன்னா அது உனக்கு தான் பழிங்கிற சொல்லு இங்கேயும் வருகிறது. அப்புறம் இந்த சோதனை உனக்கல்ல, இந்த சோதனை உனக்கல்ல எனக்கல்ல உனக்கல்ல ஒன்றா இருப்பார். இன்னொன்று, இந்த நில்லடி முன்னாலே இந்த அந்த இந்த பிடிச்சு நிறுத்தி வரம் கேட்குற அந்த அந்த வீரம் பாரதி கிட்டேந்து வருது இல்லை, நின்னை சில வரங்கள் கேட்டேன் இவை நேரே இன்று எனக்கு தருவான் இல்லை, இப்படி நிறுத்தி வச்சு வரம் கேட்குற. நிறைவாக நிறைவாக ஒரு சூழலுக்கு எழுதிய பாடல், அதில் ஒரு ஒரு வரியில் கண்ணதாசன் எப்படி ஒரு ரசாயன வித்தை செய்கிறார் என்பதை நாம் பார்க்குறோம். இந்த பாட்டுக்கு என்ன சிறப்பு என்றால், அந்த காலத்தில் இசையின் இரண்டு குரல் அழகினுடைய இரண்டு ராஜர்களாக இருந்த சவுந்தரராஜனும் சீர்காழி கோவிந்தராஜனும் இணைந்து பாடிய பாட்டு இந்த பாட்டு. கண்ணன் வந்தான் அங்கே, கண்ணன் வந்தான் ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான் ஒரு பாட்டு. அந்த காட்சியின்படி பார்த்தால் ஒரு பெரியவர் ஒரு துறவி கண்ணனை பூசித்து கொண்டிருப்பார். இனி நமக்கு வழி இல்லை செத்துவிடலாம்னு கடல்ல குழந்தையோடு விழப்போகிற போது நம்பினார் கெடுவதில்லை இது நான்கு மறை தீர்ப்புங்கிற அந்த குரல் கேட்டு வருகிறார்கள். அந்த பக்தியிலே அவர்கள் கரைகிறார்கள். அந்த குழந்தைக்கு மறுபடியும் குரல் வரணும்னு கேட்குறாங்க. இதான் சூழ்நிலை. கவிஞர் எழுதுறாரு, கருணையனும் கண் திறந்து பார்க்க வேண்டும், கனிமழலை குரல் கொடுத்து காக்க வேண்டும், பாட வேண்டும். இப்போ பாருங்க, கனிமழலை குரல் எடுத்து பாட வேண்டும் இல்லை, குரல் கொடுத்து பாட வேண்டும். என்ன தெரியுமா அர்த்தம், இந்த குழந்தைக்கு குரல் போயிடுச்சு, கண்ணா நீயும் குழந்தைதானே, உன் குரலை கொடுத்து பாட வைடான்னு அர்த்தம். அது குரல் எடுத்துக்கும் குரல் கொடுத்துக்கும் நடுவில் எவ்வளவு பெரிய வித்தியாசத்தை கவிஞர் இதான ரசாயன வித்தைன்னு சொல்கிறேன். எப்படி குமரகுருபரருக்கு நாவிலே முருகப்பெருமான் ஓம்காரம் சடாட்சரத்தை எழுதி அந்த குழந்தை பாடியது, அதுபோல கருணையனும் கண் திறந்து காக்க வேண்டும், கனிமழலை குரல் கொடுத்து, உனக்கு இருந்த கனிமழலை குரலை இந்த பிள்ளைக்கு கொடுத்து நீ பாடவை என்கிற ஒரு பிரார்த்தனையாக இந்த பாடல் அமைகிறது. நம்பினார் கெடுவதில்லை நான்கு முறை தீர்ப்பு என்பது பாரதியாருடைய வரி. அம்பிகையை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம். இவர் வச்சார் பாருங்க, அதுக்கு இணையா, நம்பினார் கெடுவதில்லை நான்கு முறை தீர்ப்பு, நல்லவர்க்கும் ஏழையர்க்கும் ஆண்டவனே காப்பு. என்ன ஒரு இன்னொரு பாட்டிலும் இப்போ தர்மம் தலைகாக்கும் பாட்டில், அள்ளி கொடுத்து வாழ்பவர் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு, வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை இது நான்கு முறை தீர்ப்பு. வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை இது நான்கு முறை தீர்ப்பு. பசிக்கு விருந்தாவான் நோய்க்கு மருந்தாவான், பரந்தாமன் சந்நிதிக்கு வாராய் நெஞ்சே, கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான், ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான், தேடி நின்ற கண்களிலே கண்ணன் வந்தான், தீபம் ஒன்று கையில் கொண்டு கண்ணன் வந்தான், தேடி நின்ற கைகள் தேடி நின்ற கண்களிலே கண்ணன் வந்தான், தீபம் ஒன்று கையில் கொண்டு கண்ணன் வந்தான், கேட்பவர்க்கு கேட்ட
கேட்டபடி கண்ணன் வந்தான். கேள்வியிலே பதிலாக கண்ணன் வந்தான். தர்மம் இன்னும் தேரிலேறி கண்ணன் வந்தான். தாழாத துயர் தீர்க்க கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான், மாய கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான், அங்கே கண்ணன் வந்தான். ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான். முடவர்களை நடக்க வைக்கும் பிருந்தாவனம், மூடர்களை அறிய வைக்கும் பிருந்தாவனம், முடவர்களை நடக்க வைக்கும் பிருந்தாவனம், மூடர்களை அறிய வைக்கும் பிருந்தாவனம், குருடர்களை காண வைக்கும் பிருந்தாவனம், ஊமைகளை பேச வைக்கும் பிருந்தாவனம், அடையாத கதவிருக்கும் சந்நிதானம், அஞ்சாத சொல்லிருக்கும் சந்நிதானம், சந்நிதானம் கண்ணன் சந்நிதானம், சந்நிதானம். கண்ணன் வந்தான், அங்கே கண்ணன் வந்தான். ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான். கண்ணா கண்ணா, கருணை என்னும் கண் திறந்து காட்ட வேண்டும், காவல் என்னும் கை நீட்டி காக்க வேண்டும், கருணை என்னும் கண் திறந்து காட்ட வேண்டும், காவல் என்னும் கை நீட்டி காக்க வேண்டும், கனிமழலை குரல் கொடுத்து பாட வேண்டும், கண்மறைந்த தாயும் அதை கேட்க வேண்டும், கனிமழலை குரல் கொடுத்து பாட வேண்டும், கண்மறைந்த தாயும் அதை கேட்க வேண்டும். கவலைகளை உன்னிடத்தில் தந்தேன் கண்ணா, கருணையே அருள் செய்ய வருவாய் கண்ணா, கண்ணா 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 கண்ணா. கண்ணன் வந்தான், எங்கள் கண்ணன் வந்தான். ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான். நண்பர்களே, முதலில் நீங்கள் அனைவரும் இந்த 30வது நிகழ்ச்சிக்கும் திரளாக கூடியிருப்பதற்காக உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி. இதை தொடர்ந்து நடத்த இடம் கொடுத்து வருகின்ற பாரதிய வித்யா பவன் அமைப்பாளர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. இன்றைக்கு ரவி அவர்களும் வந்திருக்கிறார். ராமசாமி அவர்கள் எப்போதும் என்னைப் போலவே இங்கே இருக்கிறார். இன்றைக்கும் இதை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்பதில் பேரார்வம் கொண்டிருக்கின்ற என்னுடைய உடன்பிறவா சகோதரர் ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் உரிமையாளர் திரு முரளி அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இதை விடாமல் ஒளிப்பதிவு செய்து உடனுக்குடன் இதை யூடியூபிலே பதிவு செய்து கொண்டிருக்கும் சுவாதி சாஃப்ட் சொல்யூஷன்ஸ் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. உங்கள் அனைவரின் சார்பிலும் நம்முடைய கரவொலியால் ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை இங்கே வழங்கியிருக்கின்ற மரபின் மைந்தன் முத்தையா அவர்களுக்கு நம்முடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிப்போம். கவிஞருடைய ரெண்டு வரியோடு கன்னித்தமிழ் ஏட்டுக்குள்ளே கண்ணதாசன் பாட்டுக்குள்ளே சந்தமென்று வந்து நிற்பான் ஒருவன், அவனை கண்டுகொண்டால் அவன்தான் இறைவன். எனவே கவியரசர் கண்ணதாசனுடைய நினைவுகளை அவருடைய படைப்புகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிற இந்த வாய்ப்புக்காக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு அறிவிப்பு, கவிஞர் வந்து தைப்பாவைக்கு நான் ஒரு விளக்கம் பேசியிருந்தேன் யூடியூப்பில், தொடர்ந்து சில நண்பர்கள் கேட்டதனால் அதை ஒரு ஒலிப்பேழையாக ஆக்கியிருக்கிறேன். என்னுடைய விளக்க உரை மட்டுமே ஒரு ஒலிப்பேழையாக வந்திருக்கிறது. விரும்புகிறவர்கள் அதை முன்னாலே பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து கண்ணதாசன் கண்ட கடவுளுடைய ஒரு முனை, அவ்வளோதான், டிப் ஆஃப் தி ஐஸ்பர்க். அவர் கடவுளை கண்டு அறிந்து உற்று உணர்ந்ததை அது கடலளவு விரிந்து கொண்டே போகும். நாயகி பாவத்தில், தாசபாவத்தில், சத்புத்திர மார்க்கத்தில் எல்லாம் அவர் பாடினது அளவில்லாதது. இதை இப்போ மறுபடியும் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்ற இரண்டாம் முறையாக இந்த வாய்ப்புக்கு மிக்க நன்றி, வணக்கம். நாளை மாலை 6:30 ரசிகரஞ்சினி தாராளமா, நாளை மாலை 6:30 ரசிகரஞ்சினி சபாவில் நம்முடைய தேன் தமிழும் திரை செய்யும் தொடர் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அருமையான இலக்கியத்தோடு திரைப்பட பாடல்களை பொருத்தி நான் உங்களோடு சேர்ந்து மகிழ்ந்து
பகிர்ந்து கொள்கிற நிகழ்ச்சி. அனைவரும் நீங்கள் வர வேண்டும். இந்த அறிவிப்பு நீங்கள் சொல்லிடுமா? 29ஆம் தேதி சனிக்கிழமை வாணிமஹாலில் மாலை நேரத்திலே அருமையான நூல் வெளியீட்டு விழா இருக்கிறது. பேராசிரியர் சாலமன் பாப்பையா அவர்கள் எழுதியிருக்கின்ற புறநானூல் புதிய வரிசை வகை என்கின்ற நூல் வெளியீட்டு விழா நடைபெற இருக்கிறது. அனைவரும் வந்து அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஒரு 5 நிமிடங்கள். திரு கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் தம்பி அவர்கள் சொல்ல சொன்ன செய்தி, இன்று காலையில் கண் திறக்க இயலாத அளவு கடுமையான காய்ச்சலில் இவர் படுத்திருக்கின்றார். அந்த அளவு ஒரு காய்ச்சல் இருந்து தொண்டை முழுமையாக கட்டி கொண்ட நிலையில் இன்று இருந்து இந்த அளவு 2 மணி நேரம் அவர் பாடியிருக்கின்றார் என்றால் நாம் எல்லாம் நின்று கரவொலி எழுப்ப வேண்டும் என்பது கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் முரளி அவர்களின் விருப்பம். இன்னும் நாளைக்கு இதே மாதிரி 2 மணி நேரம் பேசப் போகின்றார். நம்முடைய தமிழ்தாய் அவருக்கு உடல் நலத்தையும் குரல் வளத்தையும் நோயற்ற வாழ்க்கையையும் கொடுக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரின் சார்பிலும் நான் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அவருடைய குரல் வளம் இறைவனால் பாதுகாக்கப்படட்டும். நன்றி. இருபத்தி 26ஆம் தேதி பாரதிய வித்யா பவனிலே அவன்தான் நடிகன் என்று நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை பற்றிய தொடர் நிகழ்ச்சி ஸ்ரீகிருஷ்ணா ஸ்வீட்ஸும் பாரதிய வித்யா பவனும் இணைந்து வழங்குகிறார்கள். இந்த முறை முனைவர் மருதுமோகனுடன் இந்த விழாவில் பங்கு கொள்பவர் உங்களுக்கு எல்லாம் நன்கறிந்த பன்முக ஆற்றல் கொண்ட திரு மோகன்ராம் அவர்கள். This is the story of a house that has journeyed across 5 decades. A journey of struggle, adventure, passion and achievement. A journey from a local name to global fame. Sri Krishna Sweets, founded by Amuda Semmal, Sri Mahadevayyar, is known for its melting magic, the divine Mysore Pak, a delicacy loved by one and all in India and abroad. Even before the phrase corporate social responsibility gained significance, it was textured into the group's value systems. And today, this phrase has been redefined by Mr. Murali as citizen social responsibility. Chennai 365, an effort by SKS in association with social, sports and cultural bodies to do good to a vibrant Chennai. To Sri Krishna Sweets, it's no mere rule. It's not just an act. It's every citizen's social responsibility. After all, we make a living by what we get, but we make a life by what we give. And in the process, create a world where life's best bonds are built, built with love and care. And in time, they will become our strongest bonds.